முடிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். முடிச்சிட்டீங்க. தேங்க்யூ ஃபார் கன்ஃபர்மிங். வில் கோ டு பிபிடி. இன்னைக்கு நிறைய டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ அதனால பார்க்கலாம். ஏன்னா இன்டெப்த்தாவே நம்ம படிச்சிருக்கோம். இன்னைக்கு நிறைய டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ அதனால பார்க்கலாம். ஏன்னா இன்டெப்த்தாவே நம்ம படிச்சிருக்கோம். நீங்க நிறைய ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா குரோமையே ரிமூவ் பண்ணி போட்டாரு. என்னோட பிரபு மேக் இன் இந்தியாவுக்கு ரோல் மாடலா உட்காந்துருக்கார். ஸோ 2 ரேவதி மாதாஜியும் கிளாஸ் எடுப்பாங்க. ஓகே, ஸோ ஜெயமகாலட்சுமி மாதாஜி உங்களுக்கு கூட ஏதாவது சப்போர்ட் கொடுத்து யாராவது பண்ண வச்சாங்கன்னா நீங்களும் எடுக்கிறதுக்கு பாருங்க, உங்களுக்கு முடிஞ்சு. ஓகே மாதாஜி, எனக்கு சப்போர்ட் இருந்தா போறோம் மாதாஜி. எனக்கு சப்போர்ட் இல்ல, எனக்கு அதுதான் நீங்க அதை சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு ஏத்த மாதிரி யாராவது அவைலபிலிட்டி இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு கிளாஸ் வந்து கண்டிப்பா கொடுப்போம். ஓகே மாதாஜி, நீங்க நைட்ல மட்டும் எனக்கு வேண்டாம், ஆஃப்டர் 6 எனக்கு வேண்டாம். ஓகே, மத்தபடி எந்த டைம் இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். எங்க போனீங்க மாதாஜி? மறந்து போயிட்டேன் மாதாஜி. ஓகே, ஃபைன், நோ இஷ்யூஸ், நோ இஷ்யூஸ் அட் ஆல். ரிமூவ் பண்ணிட்டாரா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुश्रुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஓகே, ஸோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் 2 நாள் இல்லை ஊர்ல. ஸோ ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் சேத்துக்கரை, அடுத்து திருப்புல்லானி, ஒன்லி இதுதான் போல, தனுஷ்கோடி மட்டும்தான் போல. நான் தனுஷ்கோடியில பாக்குறதுக்கு எதுவுமே கிடையாதான். அதாவது ஒரு 2 3 கடல் 2 கடல் 3 அந்த சேர்ந்து இருக்கும் மாதாஜிங்க. அவ்வளவுதான். அவ்வளவுதான், அங்க வேற ஒண்ணுமே இருக்காது. அந்த அந்த ஆக்சிடென்ட்ல அந்த இடம்லாம் இருக்கும் மாதாஜி. சைதன்ய மகாபுடைய கால் படிவு வச்சிருப்பாங்க. அது இதப்பா அது மண் எடுக்க போவாங்க மாதாஜி, காசிக்கு போறாங்க. மண் எடுக்கிறதுக்கு தான் சைத்தன்ய மகாபிரபு அங்க இருக்காரு. ஓகே, ஃபைன். நானா தனுஷ்கோடிக்கு போகல. வெறும் 2 கடல் மர்ஜிங்கன் மட்டும் தான் சொன்னாங்கன்றதுனால நான் போகல. ஐயோ, கடலை பாக்குறதுக்கு போய் என்ன போயிருக்கு. எல்லா போகணும் மாதாஜி, எல்லா இடத்துலயும் ஒரே கடல். இந்த இறந்த இவங்க எல்லாம் அப்படியே இந்த இடம்லாம் நல்லா இருக்கும் மாதாஜி பாக்குறதுக்கு. நல்லா இருக்கும் மாதாஜி அந்த இடம்.
ஒரு பக்கம் கடல் வந்து எல்லாரும் காமாட்சி ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்ததை விட தனுஷ்கோடிக்கு போனது தான் நிறைய இருந்துச்சு. அங்க ரைட் திரும்பினா தனுஷ்கோடி. ஸோ நேரா கோயில் தெரியுது. கோயில் கொஞ்சம் கூட போகல. தூரமா போகணும், நான் ஜீப்ல போகணும். ஜீப்ல போகணும் மாதாஜி. ரொம்ப மோசமா இருக்கும் ரூட்டு. இந்த கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அங்க போவாங்க மாதாஜி. ஓ கடை ஸ்நானம் பண்ணணும் கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. இந்த டெம்பிள்ல வந்து 21 கிணறு. அதுல ஒரு ஒரு இது என்னன்னா உணர்ந்தேன்னாக்கா நானு, ஒரு கிணத்துல தண்ணி உப்பா இருக்கு, ஒரு கிணத்துல தண்ணி தித்திப்பா இருக்கு, அப்படின்னா ஸ்வீட்டா இருக்கு. அது எப்படி ஒரே பிடிச்சீங்களா மாதாஜி இந்த 21 கோயில் எல்லாம் கிணத்துலயும்? குடிச்சிட்டாம ஊத்தியாச்சு. சாட்டர்டே மதியானம் 3-4 மணிக்கு போனேன். ஸோ அந்த இதுவும் முடிஞ்சது. ஏன்னா ஒரு வாட்டி நான் இப்போ போனது, நெக்ஸ்ட் நம்ம அங்கே எப்படி நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுன்றதையும் ஒரு ஐடியா வந்துச்சு ஆக்சுவலி. ஆனால் கிளீன்லினஸ் அவ்வளோ இல்லை. அதனால ஆமா மாதாஜி. ஐயா ம் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே அந்த எனக்கு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கட்டிட்டு அங்க போட்டு நான் அது அது ஒரு பெரிய சாஸ்திரமா பேசுவாங்க மாதாஜி. அது என்னவோ எனக்கு என்ன சாஸ்திரம் தெரியாது. நான் அந்த நினைச்ச துணியிலே ஒரு 1/2 மணி நேரம் கொஞ்சம் வெளியிலேயே நின்ன பிறகு தண்ணி எல்லாம் வளர்ந்துருச்சு. நான் அப்படியே தான் கோயிலுக்குள்ளேயே போயிட்டு வந்துட்டேன். தண்ணி இல்லாதனால விட்டுட்டாங்க அங்க. இன்னொன்னு ஸ்பெஷல் தரிசனத்துல போயிட்டாக்கா அவ்வளவு பெருசா கஷ்டம் இருக்காது. நம்ம நார்மல் தர்ம தரிசனத்துல போகும்போது கண்டிப்பா அப்போஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்க நிறைய ரஷ். இந்த கோயிலே ஈரமா இருக்கும் மாதாஜி. ஆமா, அதாவது தை அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா. ஏன்னா இது ஆமா. உத்தராயணத்துல வரக்கூடிய ஆமா மத்தாஜி. உத்தராயணத்துல வரக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சா நல்லது மத்தாஜி. அதுதான் நாங்க சேதுக்கரையில தான் பண்ணேன் நான் ஆக்சுவலி. ஸோ சேதுக்கரையில திலஹோமம் பண்ணிட்டு, ஸோ ஏன்னா எங்க என்ன சொன்னாலுமே இது பண்ணு அது பண்ணுன்னு ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஆனா ஒண்ணு என்னன்னா பகவானுக்கு நாம செய்யக்கூடிய பக்தி அவ்வளவுதான். அதை நினைச்சுட்டு நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அது நேத்து காலையில பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டேன். நான் நைட்டு தான் 9 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. நான் அதனால காலையில எழ முடியாதுன்னா 12 மணி நேரம் ஜர்னி. நேத்து 12 மணி நேரம், 2 நாள் தூக்கம் இல்லை. அதனால தான் காலையில நான் கிளாஸ்ல வந்தாலும் எங்க கிளாஸ்லயே உட்காந்து தூங்கி போயிடுவணுன்றதுக்காக தான் நான் கிளாஸுக்கு வரவே இல்லை. நான் முன்னாடியே பிளான் பண்ணி அதனால தான் உஷா மாதாஜி கிளாஸ் எடுக்க சொல்லிட்டேன் நான். ஓகே, இட் வாஸ் அ வண்டர்ஃபுல் திங். ஈவன் சேத்துக்கரை யூ நீட் டு கோ. சேத்துக்கரையும் விடக்கூடாது. சேத்துக்கரை என்னன்னாக்கா 16வது, அதாவது 44வது திவ்ய தேசம் வந்து திருப்புல்லானி. அடுத்து வந்து சேத்துக்கரையில வந்து இந்த தர்ப்பணம் பண்றவங்க நிறைய இடத்துல இந்த கோகர்ணால போய் பண்ணுங்கோ, அதுக்கப்புறம் காஷில போய் தர்ப்பணம் பண்ணுங்க எல்லாமே சொல்லுவாங்களாம். ஆனா அந்த இடத்துல எல்லாம் பண்ணா கூட அது வந்து நிறைவடையாதான். இந்த சேதுக்கரைக்கு மாத்திரமே அந்த விசேஷம் உண்டு அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. ஸோ அங்க தர்ப்பணம் திலஹோமம் பண்ணுவாங்க, திலஹோமம். ஆமா, நானும் திலஹோமம் தான் பண்ணிட்டு வந்தேன் நேத்து. ஸோ அப்போ சேத்துக்கரையில வந்து தண்ணியில போயிட்டு அந்த அது விசேஷமே வந்து சொன்னாங்க அவங்க. இது இங்க ரெக்கார்டட் இன்ஃபர்மேஷன் இருக்கு. எனக்கு இந்த நைட்டு 2:30 3 மணிக்கெல்லாம் எனக்கு எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுக்க முடியாது. ஸோ தூக்கமே இல்லை வேற. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. அந்த அங்க ஒரு பூதகி இருக்கலாம். ஸோ அந்த பூதகிக்கு வந்து ஒரு வரம் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, ஸோ அங்கே வரக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் அந்த சேத்துக்கரை அந்த இதுல வந்து யாரு ஸ்நானம் பண்றாங்களோ அந்த பூதகிக்கு உணவே வந்து அங்கே வந்து சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பாவங்களும் புண்ணியங்களும் தான். ஸோ அந்த இதுதான் வந்து அவங்களுக்கு உணவாம். அது நம்ம தவறுதலா பண்ணக்கூடிய போது நம்முடைய புண்ணியத்தெல்லாம் இழந்தா அந்த போதகை எடுத்துப்பா. அது மாதிரி வந்து பக்தி கொண்டு நம்ம செய்யும் பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாத்தையுமே வந்து இந்த போதகை வந்து உணவா வாங்கிப்பா. அந்த போதகை பேர் ஏதோ சொன்னார் அந்த புரோஹிதர், எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்படி அந்த அந்த வரத்தை வந்து பகவானே கொடுத்தாராம், ராமபிரான் கொடுத்தாராம். ஓகே, ஸோ அதனால அந்த சமுத்திரத்துல வந்து நம்ம முழுகினால் அந்த சேத்துக்கரையில போய் ஒரு வாட்டி ஸ்நானம் பண்ணா நம்முடைய அதாவது மனம் உவந்து பக்தி கொண்டு பிரார்த்திக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் வந்து கலையும். ஓகே, இது ஒண்ணு. அங்கிருந்து கொஞ்சம் முன்னாடி வரும்பொழுது திருப்புல்லானியை கடந்து தான் நம்ம வந்து சேதுக்கரைக்கு போகணும். ராமர் கோவில். ஆனா எனக்கு அந்த சேத்துக்கரையில தான் ராமர் வந்து சேத்து அந்த இது பண்ணது. ஆனா அது அர்லி மார்னிங்ல என்னால பார்க்க முடியல, இருட்டா இருந்ததுனால வந்துட்டேன் நான். ஸோ அப்படி ஆனா இந்த இது வந்து அங்கே திருப்புல்லானில வரும்பொழுது நீங்க சுயம்புவா இப்ப ஜெகநாதர், ஆதி ஜெகநாதர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. அந்த கதையை மட்டும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா மறந்துடக்கூடாதுன்றதுக்காக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையுமே ஜெகநாதர்னாலே வந்து மரத்தினாலான
இதுதான் வந்து விக்கிரகம் தான் நம்ம எல்லா இடத்துலயுமே பார்ப்போம் இல்லையா, அர்ச்ச விக்கிரகம். ஆனா அந்த இடத்துல மட்டும்தான் கல். ஓகே, ஆதி ஜெகநாதர் என்று பெயர். அதாவது தசரத மகாராஜாவுக்கு வந்து நிறைய மனைவிமார்கள், அதுல நம்ம பாக்குறது நான் 3 பேர் தான் நம்ம பாக்குறோம் இல்லையா. ஸோ அதாவது கௌசல்யா, அதுக்கப்புறம் வந்து கைகேயி, சுமித்ரை 3 சொல்றோம். ஆனா அவருக்கு 60,000 மனைவிமார்களாம். ஸோ அந்த புரோகிதர் சொன்னதை தான் நான் சொல்றேன். ஆனா எவ்வளவு ஆத்தன்டிக்ன்றது எனக்கு தெரியாது 60,000 பத்தி. ஸோ அவருக்கு நிறைய மனைவிமார்கள், ஆனா குழந்தை பாக்கியம் கிடையாது. ஸோ அதனால அவர் வந்து நிறைய இடங்கள்ல போயிட்டு பிரார்த்திக்கெல்லாம் பண்ணும்பொழுது கடைசியில வந்து இந்த இடத்துக்கு வந்தாராம். ராமபிரான் பிறக்கிறதுக்கு முன்னாடி திருப்புல்லானிக்கு வரும்பொழுது ஜெகநாத பெருமாள் கிட்ட வந்து அவர் வந்து பக்தி கொண்டு இல்லையா அவரிடத்துல அவரிடத்துல வருந்தி கேட்டப்போ அப்போ ஆதி ஜெகநாதர் நானே உனக்கு பிள்ளையாக பிறப்பேன், 4 ரூபங்கள், இந்த சங்கு சக்கரம் கதம் இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 4 பிள்ளைகள் வந்து உனக்கு பிறப்பாங்க. ஸோ நீங்க போயிட்டு நீங்க புத்திர காமேஷ்டியா யஜ்ஞமா அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பகவானுடைய அருளை பெற்று அதன் பிறகுதான் அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை பண்ணி அதன் பிறகு வந்து ராமபிரான், ராமர், லக்ஷ்மணன், சத்ருக்னன் இல்லையா, பரதன் எல்லாருமே பிறந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. புத்திரர் இல்லாதவங்களுக்கு அந்த ஜெகநாதர் இடத்துல மற்றும் வந்து தாயார் இடத்துலயுமே வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு போகும்பொழுது அவங்களுக்கு அந்த குங்குமத்தை வைக்கிறதுக்கும் போது அதாவது ஜெகநாதருடைய அருளால அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்றது ஒரு இது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது என்று சொல்றாங்க. ஓகே, ஸோ இப்படி திருமணமான பிறகோ இல்லை குழந்தை பிறந்த பிறகோ ஜெகநாதருக்கு வந்து ஒரு மாலையை சாத்தலாம். அவ்வளவுதான் பகவான் எதிர்பார்க்கிறாரு, எதுவுமே எதிர்பார்க்கல. ஒரு புஷ்பத்தை சாத்துங்க போறோம் அப்படிங்கிறதா சொல்றாரு. அதுல இருந்து என்ன தாத்பரியம்னா பகவான் யார்ட்டுமே எதுவுமே கேட்கிற மாதிரி சுச்சுவேஷன் அவருக்கு தேவையே எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நாம் அவருடைய ஸ்தலத்திற்கு சென்றால் நமக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மள அவர் வரவழைக்கிறார். ஓகே, இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நாம நம்ம செஷனுக்குள்ள போகலாம். டிஸ்கஷன்ஸ் இருக்கும், ஒரு நிமிஷம். ஸோ நாம் இப்போ இந்த அத்தியாயத்துல என்னென்ன படிக்கிறோம், இந்த அத்தியாயத்தை நம்ம படிச்சாக்கா நமக்கு என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பீஷ்மதேவர் பகவானோடு இருக்கக்கூடிய அவருடைய சம்பந்தம் என்ன அப்படிங்கிறது வந்து அவர் எவ்வாறு பகவானை எல்லாம் வந்து கோளாரங்கள் சூட்டுகிறார், அதை கொண்டு நாம் அவருடைய ரிலேஷன்ஷிப்பை, தாசியனா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பார்க்கலாம் இல்லையா. அதையெல்லாம் நம்ம பீஷ்மதேவருடைய வாழ்க்கை, அவருடைய அதாவது உணர்தல் மற்றும் பகவானுக்கு அவர் செய்யக்கூடிய மனதளவில் அவருடைய பிரார்த்தனைகள் அந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது அங்கே வந்தவர்கள் எல்லாம் அவர் வந்து எவ்வாறு வந்து வரவேற்கிறார், ஏன்னா வரவேற்கக்கூடிய சூழ்நிலையுமே இல்லை அவர் வந்து இல்லையா. மேலும் இது யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு வழங்கக்கூடிய அறிவுரைகள் இல்லையா, சித்தாந்தங்களை பற்றிய அறிவுரைகள். ஸோ இங்கே பிரபஞ்சத்துல நடந்த மிக பெரிய அழிவை வந்து நீ வந்து உனதாக்கி கொள்ளக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்தல். ஏனென்றால் நீ ஒரு அரசன், போர் புரிய வேண்டியது உன்னுடைய கடமை மட்டுமே அப்படிங்கிறதையுமே ரொம்ப அழகா வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா. ஸோ இப்படி இத்தனையுமே நம்ம வந்து வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அதுல இருந்து நம்ம பர்சனலா என்ன எடுத்துக்கணும், அடுத்து வந்து அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கும் பொழுது எதையெல்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பர்சனலா என்ன எடுத்துக்கணும்னாக்கா பீஷ்மரை போன்று நாம வந்து ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ ப்ரீச்சிங் அப்ளிகேஷன், அடுத்தவங்களுக்கு என்ன நம்ம உபதேசிக்கலாம் இதுல இருந்து. பீஷ்மருடைய வாழ்க்கை இல்லையா, அவரை போன்ற ஒரு உயர்ந்த ஒரு மகாஜன, அவர் ஒரு ஒன் ஆஃப் த மகாஜனாஸ் இல்லையா, அவர் ஒரு மகாஜனா. அடுத்து வந்து அவருடைய வைராகியம், யுக்த வைராகியம், அவருடைய வீர பராக்கிரமம் இல்லையா. ஸோ நேர்மை தவறாத வாழ்க்கை இல்லையா, சுயநலமற்ற வாழ்க்கை, இதெல்லாமே ஒரு டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று. அவருடைய குருவையே வந்து தோற்கடிக்க செய்தவர் இல்லையா. பரசுராமரையே வந்து அம்பையினால வந்து அம்பை சார்பாக பரசுராமர் போர் புரிந்த பொழுது அவர் வந்து குருவையே மிஞ்சிய சிஷ்யர் இல்லையா. மேலும் வந்து
ஒரு டிட்டாச்மெண்ட்டோட வாழணும் அப்படிங்கிற அந்த இதையுமே வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த அந்த விதம். ஏன்னா பாண்டவர்களோடு அவர் வந்து போர் புரியும் பொழுது போர் புரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை கொண்டு போர் புரிந்தார் இல்லையா? தன்னுடைய பௌத்திரர்கள் என்றும் பெருசாக அவர், ஏன்னா அந்த தரப்புல இருந்தாலும் இந்த பக்கம் இருக்கக்கூடியதை வந்து அவங்களோட எதிர்த்து போர் புரியணும், போருக்காக போர் புரிந்தவர் அவர் இல்லையா? சோ ஆனால் பாண்டவர்களால் அவ்வாறு செயலாற்ற முடியவில்லை இல்லையா? அவர்கள் கருணையால வந்து செயலாற்ற முடியவில்லை. இதெல்லாம் வந்து நம்ம பீஷ்ம தேவருடைய குவாலிட்டிஸ். அடுத்து வந்து யுதிஷ்ட மகாராஜாவுக்கு கூட அறிவுறுத்திய விதம். அடுத்து அவரை மரணப்படுக்கையில இருக்கிறதுக்காக எங்கிருந்தோ எல்லாருமே வந்தாங்க. மேலிருந்து வானத்தில் தேவர்கள், கீழே நாரத மகரிஷி, வியாசதேவர் இல்லையா, எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ எத்தனை ரிஷி எல்லாருமே அங்க குழுமி இருந்தாங்கன்ற லிஸ்ட் ஆஃப், அதாவது ரிஷி முனிகள் எல்லாமே ஒரு பர்டிகுலர் ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ்ல வந்து சொல்லியிருந்தது இல்லையா? ஸோ அவரை பற்றியான இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ பர்சனல் அப்ளிகேஷன்ல வந்து நம்ம பீஷ்ம தேவர் எவ்வாறு மரணிக்கிறாரோ அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை நாம எய்த வேண்டும் என்பது நாம வந்து நம்முடைய அனுபவத்தை இந்த அனுபவத்தை நாம எடுத்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா மரணிக்கும் பொழுது பகவான் எதிரிலே இருந்து தன்னுடைய உயிரை விடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து யாருக்குமே கிடைக்காது. ஆனா அது பீஷ்ம தேவருக்கு கிடைச்சது இல்லையா? ஐ அப்சர்வ் டோட்டலி இல்லையா? பகவான் மீது பக்தி கொண்டு அவருடைய வியாபகங்கள்லயே வந்து தன்னுடைய புலன்கள் அனைத்தையுமே, மனது, உடல் இல்லையா, அனைத்தையுமே வந்து அவர் புத்தி அனைத்தையுமே வந்து அதுல வந்து ஆழ்த்தினார். அதன் பிறகு அவருடைய பிராணமும் வந்து அந்த உடலை விட்டு நீங்கியது என்று படிச்சோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு உயர்வான ஒரு மரணம் என்பது யாருக்கும் கிடையாது. ஸோ அதுதான் நம்ம வாழ்க்கையில மனசுல வந்து லெசன்ஸ் லேர்ன்ட். ஒருத்தர் எவ்வாறு மரணிக்கணும்ன்றதுக்கு வந்து பீஷ்ம பிதாமகருடைய மரணத்தை நாம வந்து நினைவில் கொள்ளணும். ஓகே, அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கிறது வந்து பீஷ்ம பிதாகருடைய உன்னதமான செயல்கள் இல்லையா, அவருடைய உயர்வான கொள்கைகள் மற்றும் அவர் எவ்வாறு பகவானை புகழாரங்கள் சாற்றுகிறார், இதையெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைச்சு அவங்களையுமே பக்தி பாதையில எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கத்தை சேர்க்கிறது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். டேஸ்ட் அண்ட் அப்ரிசியேஷன், அதாவது டிஸ்கஸ் வேல்யூபிள் லெசன்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஸ் அப்ரிசியேஷன் ஆஃப் தேர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஸ்டடிங் யூனிட் 3. அதாவது இதை படிக்கிறதுனால நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து எந்த விதத்துல நாம பக்குவம் அடைய முடிஞ்சது, எதெல்லாம் நம்ம எப்படி செய்துட்டு இருந்தோம், இப்ப நம்மளால அதுல இருந்து மேன்மையா எவ்வாறு செய்ய முடியறது அப்படிங்கறது எல்லாமே நம்மளால புரிஞ்சிட்டு சொல்றது. ஓகே, இப்ப இந்த சம்மரியில வந்து முதல் 11 ஸ்லோகங்கள் வந்து பீஷ்ம பிதாமகர் அவர் கண்ணாலேயே வந்து, அதாவது வாயாலையும் கண்ணாலையுமே வந்து பார்த்த வண்ணம் வரவங்களை வந்து வரவேற்கிறார் இல்லையா? ஸோ எழுந்து நின்று, ஸோ வரவேற்பு என்பது எப்படி இருக்கணும், ஒருத்தர் யாராவது நம்ம வீட்டை தேடி வந்தா நாம எழுந்து போய் வாசல் வரை அவரை அழைத்து உட்கார வைத்து அவருக்கு நீரோ இல்லை உண்ணுவதற்கு உணவு ஏதோ ஒண்ணு கொடுக்கணும் நம்ம இல்லையா? இது வரவேற்பு. ஏன்னா அந்த இடத்துல சரியான ஸ்தலமும் கிடையாது, அவரால் நடக்கக்கூடிய நிலைமையிலுமே கிடையாது. 2 விதத்திலுமே அவருக்கு வந்து அவர் வீட்டிலேயே இல்லை, அவர் நடக்கக்கூடிய நிலையிலுமே இல்லை. இந்த தருணத்திலையுமே அவர் வந்து வரவேற்கக்கூடிய அந்த பாவம் வந்து எல்லோரையுமே கண்களாலேயே பார்த்து இல்லையா, வார்த்தைகளால வந்து அவர் வந்து அவங்க எல்லோருமே வரவேற்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இது வந்து யாருக்குமே வராது. ஸோ இது அவருடைய புகழாரங்கள். பீஷ்ம தேவர் வந்து பாண்டவர்களை வந்து சமாதானப்படுத்தி, ஏன்னா யுதிஷ்ட மகாராஜ் தான் ரொம்பவுமே மன வருத்தத்துல இருக்காரு இல்லையா? கிருஷ்ண பரமாத்மா எவ்வளவு சமாதானம் படுத்தி கூட அவர் வந்து ஒத்துக்கல இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட யுதிஷ்டரனை வந்து சமாதானப்படுத்தி மேலும் வந்து ஆறுதல் சொன்னார். மேலும் வந்து ஆறுதல் வந்து, அதாவது அவங்களை வந்து ஒரு ஊக்குவிக்கக்கூடிய அந்த நிலைக்கு எடுத்துட்டு போய் உற்சாகம் செய்து அவங்க வந்து ஆட்சியை நல்முறையில் நடத்தணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் எல்லாமே செய்தார். ஓகே, இது வந்து 12ல இருந்து 17வது ஸ்லோகத்தை வரைக்கும் படிச்சோம். அடுத்து 18ல இருந்து 24 இறைவனுடைய ஸ்தானத்தை வந்து, அதாவது கிருஷ்ணாஸ் பொசிஷன் சுப்ரீம் லா, பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை வந்து பீஷ்ம பிதாமகர் புகழாரங்கள் சூட்டுகிறார் இல்லையா? மேலும் 25ல இருந்து 28 3 ஸ்லோகங்கள்ல யுதிஷ்டருக்கு வந்து அவர் வந்து அறிவுறுத்தல் செய்கிறார். அடுத்து 29 31 இறுதியான காலகட்டம் யாருக்கு? பீஷ்ம பிதாமகருக்கு. அவர் எவ்வாறு வந்து அந்த உடலை நீத்தார் என்றது ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் அது
29ல இருந்து 31. ஸோ நம்ம எல்லாருமே லெட்டஸ் மெடிடேட் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகங்கள் மீது நாம மெடிடேட் பண்ணும்பொழுது அதையே நம்ம மனசுல வியாபிக்கும் பொழுது பகவானை பற்றியான எண்ணங்கள் எப்பொழுதுமே நம்ம கிட்ட இருக்கும். ஏன் இதெல்லாம் நம்ம வாசிக்கணும் அப்படின்னாக்கா, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து தொலையணும்னாக்கா நாம நல்லதெல்லாம் நம்ம தேய்க்கும் பொழுதுதான் அழுக்கு போகும் இல்லையா? இப்போ துணி வந்து அழுக்கா இருந்தா அதுக்கு சோப்பு போட்டு தேய்க்கிறோம். அப்புறம் அதை ஆற வச்ச பிறகு பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கு அந்த அழுக்கு இல்லாம. அது போலத்தான் வந்து நாம சும்மா இருந்தா அந்த அழுக்கு போகாது. அழுக்கு களையணுன்றதுக்காக நம்ம பக்தியில வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த காம, குரோத, லோப, மோக, மதம், அக்ஷரம் இந்த அழுக்கு எல்லாமே வந்து கலைய ஆரம்பிக்கும். அடுத்து பீஷ்ம தேவர் வந்து பிரார்த்திக்கிறார் 11 ஸ்லோகங்கள். ஐ திங்க் இருக்கிறதுலே வந்து பிரார்த்தனைகள் என்பது பீஷ்மா பிரேயர்ஸ், குந்தி பிரேயர்ஸ், அடுத்து வந்து நாராயண கவச்சம், அடுத்து வந்து நரசிம்ம கவச்சம், இது எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு இது. சிவன் அது சிவன் ஸ்லோகம், ருத்ரா ருத்ரா கீதம். ருத்ர ஸ்லோகம். ருத்ர கீதம், அடுத்து கோபி கீதம். ஓகே, கோபி கீதம் வந்து 31 சாப்டர்னு நினைக்கிறேன். 10th கேண்டோல 31 சாப்டர்ல 19 ஸ்லோகங்க இருக்கு. சில பேர் இதெல்லாம் ரெகுலரா டெய்லி படிக்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் படிக்கும் பொழுது பிரேமா மாதாஜி உங்களுக்கு தான் சொல்றேன் நான். நீங்க இந்த 4-5 ப்ரேயர்ஸை நீங்க டெய்லி பண்ணுங்களேன், உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இதெல்லாமே வந்துடும். சரிங்களா? எது மாதாஜி, எது எது சொல்லணும்? கோபி கீதம். ஓகே, ஒன்லி ஸ்லோகங்கள். ஓகே, சும்மா இருந்தா நீங்க டிரான்ஸ்லேஷனும் படிங்கோ. சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் கூட சேர்த்துதான். நானும் கூட இதை வந்து நாராயண கவச்சம் படிக்கிறேன், அடுத்து வந்து கோபி கீதம் படிக்கிறேன். ஓகே, நரசிம்ம கவச்சம், இது 3 படிக்கிறேன். ஆனா பீஷ்ம பிதாமகர் பிரேயர்ஸோ குந்தி பிரேயர்ஸோ நானும் படிக்கிறது கிடையாது. ஆனா சில பேர் இட் இஸ் ஆஸ் குட் ஈக்குவலன் டு தட் கோபி கீதம் மாதிரிதான். அத்தனை பவர்ஃபுல்லான மந்திரங்கள் இது. ஓகே, இந்த ஸ்லோகங்கள். ஸோ உங்களால் ஆன வரைக்குமே நீங்க இது செய்யுங்க. whenever you are free இல்லையா? ஸோ ஃபோக்கஸ் ஆன் தட். அர்த்தம் படிங்கோ, அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈடுபாடு வரும், பக்தியும் வரும். ஈடுபாடு வந்ததுன்னா பக்தி தானா வரும். ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பகவான் கொடுப்பார். ஓகே, இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்று தான். ஸோ இந்த நம்பிக்கை கொண்டு செய்யும். கோபி கீதம், பீஷ்மா பிதாமகருடைய கீதம் வந்து 32வது ஸ்லோகத்துல இருந்து 43 11 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. வாசிங்கோ. ஓகே, அடுத்து ஹானரிங் பீஷ்ம தேவாஸ் டிபார்ச்சர் அண்ட் ஈவெண்ட்ஸ் தேர் ஆஃப்டர் இல்லையா? அதுக்கப்புறம் பீஷ்ம தேவர் வந்து கிளம்புறார். அதுக்கப்புறம் வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து இறுதி சடங்குகளை எல்லாம் செய்து மீண்டும் வந்து அவருடைய அரண்மனைக்கு திரும்புகிறார். அங்கே சென்று காந்தாரி இடத்திலும் அடுத்து வந்து திருதராஷ்டிரத்திலும் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே எடுத்துரைக்கிறாங்க. காந்தாரி வந்து ஈக்குவலன் டு பீஷ்ம பிதாமகருடைய அந்த ஆஸ்டரிட்டிஸ் மாதிரி தான் அவங்களுமே இல்லையா? அந்த அளவுக்கு வந்து தவ வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஸோ இட் இஸ் ஒரு பெண்ணிலே இருக்கக்கூடிய ஒரு பீஷ்ம பிதாமகா மாதிரி தான் அவங்க. ஓகே, அத்தனை வைராக்கியம், அத்தனை வந்து தூய்மை இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பெண்மணி. ஸோ மேலும் இந்த தன்னுடைய பிள்ளைகளுடைய மரணம் ஒரு புறம் மனம் வருத்தினாலும், தன்னுடைய வம்சம் எல்லாம் அடைஞ்சது கண்டு மனம் வருந்தினாலும், பீஷ்ம பிதாமகருடைய பிரிவை எண்ணி அவர்கள் ரொம்பவுமே வருத்தம் கொள்வார்கள். அதன் பிறகு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து இப்போ கிருஷ்ணர் கிளம்புவார். அவர் வந்து அதுக்கப்புறம் துவாரகையில் அவரை வரவேற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விருதுரர் வருவார். ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம படிப்போம் இல்லையா? விதுரர் வந்து அவருக்கு நல்லா ரிசீவ் இல்லையா? அவரை நல்ல விதத்துல அவரை வரவேற்று அவருக்கு உணவு அளித்து இல்லையா? அவர் குளிச்சு வந்த பிறகு அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் கேட்பாங்க. ஸோ கிருஷ்ணர் என்ன ஆனார்ன்றதை தெரிஞ்சுக்கணுன்றது யுதிஷ்ட மகாராஜுக்கு இருக்கும் ஆர்வம். ஆனாலும் அவர் விதுரருக்கு தெரியும் பகவான் கிளம்பிட்டாருன்னு. ஆனாலும் அதை வந்து சொல்றதே கிடையாது. அதை தவிர்த்து எல்லா விஷயங்களையுமே சொல்லுவார். ஸோ பாண்டவர்களிடத்துல மட்டும் அவர் ரொம்ப ரொம்ப மென்மையாக இருப்பார். ஆனா அதே வந்து 13வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரர் வந்து கிளம்பிடுவார் இல்லையா? அவங்கள வந்து டைரக்டா ஹிட்டா தான் பேசுவார். எத்தனை நாள் நீங்க வந்து பீமனுடைய கையால சாப்பிட போறீங்க இப்படிலாம் கொஸ்டின் கேட்டு இல்லையா? மிட் நைட்லேயே வந்து அந்த இடத்த விட்டு அரண்மனை விட்டு கிளம்பிடுவார் திருதராஷ்டிரர். அவர் பின்னாடி வந்து காந்தாரி சென்று விடுவார்கள். அதன் பிறகு விதுரரும் கிளம்பி போவார் யாத்திரைக்கு மீண்டும். ஓகே, இப்படி இந்த கதை வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா,
யாரிடத்தில் எப்படி பேசணும்ன்றத வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அது விதுரருடைய ஆக்ஷன்ல இருந்து கூட நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? பீஷ்மா டிபார்ச்சர். ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். பீஷ்மா வெல்கம்ஸ் எவ்ரி ஒன். இங்க வந்து லார்ட் கிருஷ்ணா வாண்டட் பாண்டவாஸ் டு பி பிரசன்ட். ஏன் வந்து பாண்டவர்கள் வந்து பீஷ்ம பிதாமகர் முன்னாடி ரொம்ப ராஜ அலங்காரத்தோட போகணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் விரும்பினார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஏன்னா பாண்டவர்கள் ஒரு நல்ல நிலையில இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே ஆனந்தம் கொள்பவர் வந்து யாரு? பீஷ்ம பிதாமகர் தான் இல்லையா? ஏனென்றால் வாழ்க்கையில அவங்களுக்கு ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் யாருக்குமே கிடையாது. பிறக்கும் பொழுது காட்டில் இருந்தார்கள் இல்லையா? தந்தையினுடைய மரணத்திற்கு பிறகு காட்டிலே வசித்தார்கள். தந்தை மரணத்திற்கு பிறகு அவர்கள் வந்து மிக உயர்வான இடமா, அதாவது வைபவமா இருக்கக்கூடிய ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வரப்படுகிறார்கள் இல்லையா? அங்கே ராஜ மரியாதையோட வாழ்கிறார்கள். குருகுலம் செல்கிறார்கள் இல்லையா? குருகுலம் முடிந்து வரும் பொழுது பிறகு யுதிஷ்டருக்கு வந்து பட்டாபிஷேகம் நிகழ்கின்றது இல்லையா? சோ மீண்டும் வந்து அதே வைபவங்களோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. சோ அதையுமே வந்து அந்த மீண்டும் அரக்கு மாளிகையில போய் அவங்க சிக்கிக் கொள்றது, அங்கே அவர்களை கொல்ல வேண்டும் என்ற திட்டம். சோ அதுல இருந்து தப்பிச்சு சுரங்கப்பாதை வழியாக அவர்கள் வந்து இடும்பிக்கிட்ட வந்து மாட்டுறாங்க இல்லையா? சோ அங்கேயுமே வந்து இடும்பனை வதைத்து இடும்பியை திருமணம் செய்து இல்லையா? சோ கடோத்கஜன் அவதரித்த பிறகு அவர்கள் செல்லணும் என்ற வாக்குறுதி. அதன் பிறகு அங்கிருந்து அவங்க என்ன பண்றாங்க? ஆஹ் இதுக்கு விராட நாடு இல்ல, இந்த நாட்டுக்கு துருவத நாடு இல்லையா? சோ துருவதன் ஆளக்கூடிய நாடு காம்பல்யம் அப்படிங்கிற இடத்துக்கும் அவங்க வர்றாங்க. அவங்களுக்கு தலைநகரமே காம்பல்யம். சோ அந்த இடத்துலயே வந்து அப்போ திரௌபதியினுடைய சுயம்வரம் நடக்கிறது இல்லையா? சோ இவர்கள் வந்து ஒரு பிராமண தோரணையில இருப்பாங்க. சோ மறைந்து வாழணும். குந்திக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து வதைக்கக்கூடிய அப்படிப்பட்ட அஸ்தினாபுரத்திற்கு செல்லவே கூடாது என்ற ஒரு கருத்தினால அவர்கள் யாரும் தாயின் சொல்லை மீறாமல் வாழ்ந்தார்கள். அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ரொம்பவே கஷ்டமான காலத்துல இருந்து மேல உயர்ந்து விட்டாங்க, மீண்டும் அதே கஷ்டத்தை வந்து சகிச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. ஆனா பாண்டவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே 360 டிகிரிஸ் ஹை அண்ட் லோ தான் இல்லையா? அப்படி இருந்து அவங்க மீண்டும் வந்து திரௌபதியை மனம் முடித்து மீண்டும் வந்த பிறகு யுதிஷ்டரை வந்து அரசனாவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது சோ இவனுக்கு துரியோதனனுக்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் நாட்டை பிரிக்கிறாங்க. நாட்டை பிரிக்கிறதுலயுமே அவங்க கேட்டுக்கிறது வந்து ஒரு பேரன் லேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னாக்கா விளைச்சலே அற்ற நிலம், அந்த இடத்துல நாகங்கள் வாழக்கூடிய இனம் இல்லையா? சோ காண்டவ பிரஸ்தத்தை வாங்குறாங்க அவங்க கேட்டு. அதனால பொறாமை இல்லாம அவன் கொடுத்துடுறான். அதையுமே அவன் புடிங்கணும்னு நினைப்பான் இல்லையா? இப்படி சோ அவங்க மீண்டும் வந்து ஒரு நல்ல வைபவத்துல இருப்பாங்க. அதன் பிறகு சூதாட்டத்தினால வந்து மறுபடியும் வந்து ஏதுமற்ற நிலைக்கு வருவாங்க. காட்டிற்கு சென்று வாழ்வார்கள். சோ மீண்டும் அதே மாதிரி இன்னொரு நாட்டுல போய் சேவகம் புரிவாங்க. இப்படி வாழ்க்கையில இந்த மாதிரியான ஏற்றங்கள் நம் வாழ்க்கையில நடந்தா கண்டிப்பா நம்மளால அதை ஏத்துக்கவே முடியாது. ஷாக் ஆயிடும். இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கே ஸ்ட்ரெஸ் இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து ஷாக்கு. நம்மளால ஏத்துக்க முடியுதுல்ல, அதுக்கே நம்ம வந்து சண்டை போடுறோம். ஆனா பாண்டவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு வாட்டி ரிவர்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? எதிர்மறையான செயல்கள் வந்து நிகழ்வுகள் அவங்க வாழ்க்கையில எப்ப வேணாலும் எந்த சூழ்நிலை வேணாலுமே நிகழ்ந்திருக்கிறது. ஆனா அவங்க அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் தூய பக்தர்களுடைய குவாலிட்டிஸ் என்றதை வந்து பாண்டவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்படிப்பட்ட சங்கடமான சூழ்நிலையில வாழ்ந்த அவர்கள் வந்து இனிமே அரசாண்டு நல்ல விதத்துல வாழணும்ன்ற ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கியவர் யாரு? பீஷ்ம பிதாமகர். அவர்கள் ராஜ உடையில் வந்த பொழுது, அவர்கள் நேரில் கண்ட பொழுது அவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் இல்லையா? பீஷ்ம பிதாமகர் ஹாப்பி டு see them at the time of his death. அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு போக போறார் என்பது இந்த சூழ்நிலையுமே கிருஷ்ணரால வந்து சமாதானப்படுத்த முடியாத செயல் எதுவுமே கிடையாது இல்லையா? ஆனாலும் இங்கே அவருடைய பக்தனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவருடைய புகழாரங்களை வந்து மேன்மைப்படுத்தணுன்றதுக்காகத்தான் வந்து இந்த மார்க்கத்தை வந்து கிருஷ்ணர் வந்து ஏற்படுத்துகிறார் இல்லையா? சோ இப்போ யுதிஷ்டர் வந்து அவருடைய மரியாதைகளை செலுத்துறார். சோ இப்போ நம்ம அதை கண்டினியூஸா படிச்சுட்டே போகிறோம். Bhishma welcomes everyone at his deathbed, understanding how to properly apply religious principle in the time of death and place. இல்லையா? எப்படி நம்ம வந்து எடுத்துட்டு போறது? ஒரு சின்னது. ஆனா துரியோதனன் வந்து நல்ல முறையில தான் ஆட்சி செய்வான் அப்படின்னு இருக்கும். ஒரு துரியோதனன் நல்ல முறையில ஆட்சி செய்யறத பத்தி நம்ம சொல்றதை விட
அவனால பாதிக்கப்பட்டவங்களுடைய இதெல்லாமே நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப துரியோதனன் நல்லவனா கெட்டவனான்றதை விட நம்ம அவனால வந்து நல்லவங்களை வாழ வைக்க முடியல இல்லையா? அவன் தர்மத்தை அறிந்திருந்தாலும் தர்மத்தை பின்பற்றுவதற்கு அவன் வந்து தவறிவிட்டான். அவனுடைய தவறு. பிரஜைகளை வேணா அவன் ஏதாவது நல்லபடியா வச்சிருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்பெகுலேட். பட் அதர்மம் என்பது அந்த காலகட்டத்துல நாட் ஓன்லி துரியோதனன். சோ அப்போ அந்த காலகட்டங்கள்ல ஆண்ட அரசர்கள், இப்ப துரியோதனன் தரப்புல எத்தனை பேர் வந்து நின்னாங்க? இப்ப சிசுபாலன் தர்மத்தை அறிந்து நடத்துகிறானா இல்லையா? இல்ல அடுத்து இல்ல. ருக்மிணியுடைய அண்ணன் ருக்மா வந்து எப்படி, அவனுமே வந்து சிசுபாலனுடைய நண்பன் இல்லையா? இப்படி கம்சனுடைய மாமனா இருக்கக்கூடிய வதைத்தாங்கல்ல, அவன் பேர் என்ன, ஜராசந்தன் இல்லையா? அதாவது சத்திய யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் அசுரர்கள் எல்லாமே இங்க, அதாவது அந்தந்த தனித்தனி உலகத்துல இருந்தவங்க இல்லையா? அதன் பிறகு வந்து அவர்கள் வந்து திரேதா யுகத்துல வரும்பொழுது இருவருமே சண்டை போட்டு ஒரு தளத்துல அங்கே மேல் உலகங்கள்ல வாழக்கூடிய அந்த நிலைக்கு வந்தாங்க. அதன் பிறகு திரேதாயுகம் வரும்பொழுது அவங்க பூமிக்கு வந்தாங்க இல்லையா? சோ பூமிக்கு வந்து சண்டை போடுறது, அடுத்தவங்களுக்கு அபகரிக்கிறது. இப்ப ராமபிரான் வந்த பொழுது நிறைய பூதங்கள் அசுரர்கள் எல்லாமே வதைத்தார் இல்லையா? சோ சில இடங்கள்ல வந்து ஆக்கிரமிச்சு தனித்தனித்தையா இருந்தாங்க. அதே வந்து துவாபர யுகம் வரும்பொழுது அவங்களே ஒரு நாட்டை ஆளக்கூடிய நிலையிலாச்சு இல்லையா? இப்போ கம்சன் ஆண்டான் இல்லையா? அடுத்து வந்து ஜராசந்தன் ஆண்டான். இப்படி அசுரர்களே நம்மளோட ஒரே உலகத்துல இல்லையா, இப்போ பூமண்டலத்திலேயே இருந்தாங்க. இப்போ கலியுகத்துல என்னாச்சு, நமக்குள்ள எல்லார்கிட்டயுமே வந்து அசுர இயல்புகள் என்பது உண்டு. சோ எவ்வளவு கிட்டக்க வச்சிருக்கோன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? As all the great acharyas or religious preachers or reformers of the world executed their mission by adjustment of religious principles in terms of time and place. ரொம்ப முக்கியம். இதை நம்ம வாழ்க்கையில பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில கூட காலையில நம்ம வந்து உட்கார்ந்துருப்போம் இந்த இடத்துல இல்லையா? அந்த காலகட்டத்துல எல்லா வீட்லயுமே வந்து நிறைய வேலை. இது பிரேம மாதாஜி நேத்து பேசினது, இன்னைக்கு கிளாஸே அட்டன் பண்ணல நானு. சோ அதாவது நாம இறைவன் தொண்டிற்காக நம்முடைய காலையில செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அந்த ஒரு நிலை நமக்கு யாருடைய கிருபையால கிடைச்சது? பகவானுடைய கிருபையால கிடைச்சது. இல்லைன்னா நம்மளால இந்த கிளாஸை அட்டன் பண்ண முடியாது. அதனால காலம் மற்றும் இடம், இந்த இரண்டுமே வந்து இறை தொண்டுக்கென்று நாம ஒதுக்கும் பொழுது கண்டிப்பா இறைவன் அதை பரிபாலிக்கிறார் இல்லையா? வெவ்வேறு கால சூழ்நிலைகள் இல்லையா, வெவ்வேறு. இப்ப நம்ம பனி காலத்துல இருக்கோம். ஆனா அந்த பனிக்காலமே வந்து நார்த் சைட்ல போனீங்கன்னாக்கா நிறைய பனி ஊத்தும், இங்க சவுத்ல கம்மி. இப்ப நேற்று நான் சென்னை எங்க போயிருந்தேன், இங்க ராமேஸ்வரம் போயிருந்தேன், நல்ல வெயில் தான். இட்ஸ் ஓகே. ஸோ அங்க வந்து நமக்கு இந்த பெங்களூர் அளவுக்கு பனி இருக்கல. ஸோ ஐ வாஸ் ஏபிள் டு மேக் இட். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இல்லையா? ஸோ ஒன் ஹேஸ் டு, இஃப் ஒன் ஹேஸ் டு, அதாவது யாராவது ஒருத்தர் வந்து டு டிஸ்சார்ஜ் இஸ் டியூட்டிஸ், அதாவது தான் அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கக்கூடிய அந்த இறைவனுடைய புகழாரங்களை உபதேசிக்கக்கூடிய அத்தகைய செயல் புரியணும், அதுதான் அவருடைய கடமை என்றவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக he must be expert in adjusting things in terms of time and place. கண்டிப்பா இல்லையா? சேவையினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து சேவை பண்ணணும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி காலம் மற்றும் இடம் வந்து அட்ஜஸ்ட் ஆயிடுது. யாருக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னாக்கா, அதாவது நாம இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் நம்முடைய செயல்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி காலத்தையோ இடத்தையோ நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஆனா இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை வந்து நம்ம வந்து மேன்மையா கொடுத்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த பிரைமரி பொசிஷனா கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்லி மிச்சம் இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அந்தந்த நிலைக்கு வந்து கண்டிப்பா முடிக்க முடியும். இதை நாம் எல்லாருமே உணர்வு பூர்வமா நம்ம இதை வந்து உணர முடியும் இல்லையா? நீங்களும் வந்து உங்க வாழ்க்கையில பிஃபோர் கிருஷ்ணா கான்சியஸ், ஆஃப்டர் கிருஷ்ணா கான்சியஸ், அப்ப எப்படி செயல்பட்டுன்றீங்க, இப்ப எப்படி செயல்படுறீங்க, இதெல்லாம் நீங்க அலசி ஆராயும் பொழுது we are ரொம்பவுமே வந்து ஃபார் பெட்டர் பொசிஷன்ல இருக்கிறோம் அப்படிங்கறத வந்து நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். பீஷ்ம தேவா வந்து அந்த 12 மகாஜனங்கள்ல ஒருத்தர் இல்லையா? ஸோ அண்ட் in preaching this cult of devotional service, but therefore he could receive and welcome all இல்லையா? அதனால அவர் வந்து அங்கே வந்திருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் எல்லாரையுமே வந்து இந்த உலகத்துல இருந்து வந்த எல்லாருமே வந்து அவர் வந்து வரவேற்கிறார். ஸோ அவர் ஆனா அவருடைய காலம் சூழ்நிலை எப்படி இருந்தது? இடம் வந்து வீடு கிடையாது இல்லையா? காலம் வந்து அவரை எழுந்து நின்று அவங்களை எல்லாமே பிசிக்கலி வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷனும் கிடையாது இல்லையா? இருந்தாலும்
ஏன்னா அவர் நார்மலான ஹெல்த் பொசிஷன்லும் கிடையாது, ஒரு வீட்லேயுமே கிடையாது. வாஸ் குவைட் ஃபிட் பை த ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் இஸ் சவுண்ட் மைண்ட். இது வந்து மனசு. சில பேர் அவங்க ஃபிசிக்கலி கூட ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க, ஆனால் மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதை இப்படி தான் செய்யணும்னா அது அப்படியே வந்து கஷ்டப்பட்டாவது அவங்க செய்வாங்க இல்லையா, அந்த மன உறுதி உண்டு. அதை தான் இந்த இடத்துல சொல்லணும். சவுண்ட் மைண்டுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, அதாவது திடமான ஒரு மனசோட. எஸ், வந்திருக்கிறவங்கள நாம் இப்ப மரணப்படுக்கையில் இருக்கோம், எல்லாரையுமே அன்பு கொண்டு அழைக்கலாம் அப்படிங்கிற அந்த மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய இது. therefore he could utter sweet words. அதாவது அன்பு கொண்டு அவர் வந்து பேசுகின்றார். அந்த வார்த்தைகள் வந்து ஹிருதயத்திலிருந்து எதிரொலிக்கக்கூடிய ஒன்று. அண்ட் ஆல் ஆஃப் தெம் வேர் வெல் ரிசீவ்ட். எல்லாரையுமே வந்து நல்ல விதத்துல வந்து வரவேற்றது. அதர் எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம் நம்ம. வசுதேவா, நாரத முனி இன்ஸ்ட்ரக்டிங் துருவ மகாராஜ் இன் த ஃபாரஸ்ட். வசுதேவ், ஸ்ரீல பிரபுபாதா ப்ரீச்சிங் வெஸ்டர்ன் டிசிபிள்ஸ், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா கொடுக்கலாம். வசுதேவர் இது வந்து நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிச்சிருக்கலாம். கிருஷ்ணா புக் ரீடிங்ல ஐ திங்க் 83-4 சாப்டர்ல வரும். ஓகே, ஸோ நம்ம படிச்சிருப்போம். ஒரு நிமிஷம். வசுதேவர் வந்து கிருஷ்ணருடைய தந்தை, அவர் வந்து வரவேற்கிறது. ஓகே, அங்க ஒரு நிமிஷம், இதுலயே போலாம். 10வது காண்டத்துல 80, இப்போ நம்ம ரீசெண்டா தான் படிச்சோம். துவாரகா. லார்ட் கிருஷ்ணா இன்ஸ்ட்ரக்ட் வசுதேவா அண்ட் ரிட்ரீவ்ஸ் தேவகி சன். இந்த இதுல தான். ஓகே, இந்த சாப்டரை நம்ம படிக்கும் பொழுது வசுதேவர் வந்து படிக்கிறோம் நம்ம. ஓகே, ஸோ இது சங்கர்ஷனா என்பது பலராமரை சொல்றது, அச்சுதா என்பது கிருஷ்ணரை சொல்றது. ஓகே, ஸோ கிரேட் அஃபெக்ஷன். இந்த இடத்துல அவருடைய உபதேசங்களை பற்றி நாம படிக்கிறோம். ஓகே, இந்த பாகத்தை தான் அந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறாங்க, வேற எந்த பாகமும் கிடையாது. ஸோ அந்த பாஸ்ட் டைம் தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஓகே, ஸோ இறைவனுடைய கிருஷ்ணா புக்ல எத்தனாவது சாப்டர் மாதாஜி? 85வது சாப்டர். ஓகே, ஓகே மாதாஜி, படிச்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதர் எக்ஸாம்பிள்ஸ் இதுதான். அடுத்து நாரத மகரிஷி வந்து துருவ மகாராஜுக்கு வந்து அறிவுறுத்துதல். இது நம்ம 3வது காண்டத்துல படிச்சிருக்கோம். அதாவது துருவ மகாராஜ் வந்து காட்டை நோக்கி செல்லும் பொழுது ஆரம்பத்துல வந்து நாரத மகரிஷி வந்து அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணிடுவார். ஏன்னா அவர் 5 வயது சிறுவன். ஸோ இந்த காட்டுல தனித்திருந்து அவர் வந்து தவம் பண்ணி பகவானை வந்து சந்திக்கிறது, அவருடைய வரத்தை பெறணுன்றது அவ்வளோ ஈஸியான ஒரு செயலே கிடையாது. ஏன்னா சிறு பிள்ளை, வனவிலங்குகள் எல்லாமே இருக்கும் இல்லையா. இருந்தாலும் அவருடைய வைராகியத்தை அவர் அந்த கான்வர்சேஷன்ல பார்க்கும்போது சொல்லுவார். அவர் வந்து எனக்கு அதை பத்திலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு உயர்வான ஸ்தானம், நான் சிறு பிள்ளை. ஸோ அந்த மாதிரி உயர்ந்த தத்துவங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த வயது எனக்கு கிடையாது இல்லையா, அதெல்லாம் சொல்லுவார் துருவ மகாராஜ். எனக்கு அடைய வேண்டியது இறைவனுடைய அதாவது ஆசீர்வாதங்கள் இல்லையா. நான் ஒரு உயர்வான ஸ்தானத்தை அப்படின்னா என் தந்தையினுடைய மணி மீது அமர்வதற்கு எனக்கு அருகதை கிடையாது இல்லையா. அப்படின்றத வந்து என்னுடைய சித்தி சொன்ன பிறகு, ஸோ நான் ஒரு உயர்வான ஸ்தானத்தை, பிரம்மரை காட்டிலும் உயர்வான ஒரு ஸ்தானத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது அவருடைய வைராகியத்தை கண்டு அதன் பிறகு வந்து நாரத மகரிஷி அவருக்கு வந்து பக்தி என்னக்கூடிய அந்த செயலை வந்து சொல்லி கொடுக்குறாரு. நீங்க ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் பார்க்கணும் இல்லையா. யாருக்கு நம்ம அதை ப்ரீச் பண்ணணுன்றதுமே தெரிஞ்சுதான் நம்ம செய்யணும். பிளைண்டா நம்ம எல்லாருக்குமே வந்து பர்சனல் டச்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. யாருக்கு அதை கேட்கணுன்ற ஒரு ஈடுபாடு இருக்கோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க கண்டிப்பா கேட்டுப்பாங்க. அதே மாதிரி ஸ்ரீல பிரபுபாதர், அவர் நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போயிட்டாங்க, அந்த ஹிப்பீஸோடலாம் இருக்கிறது இல்லையா, போதைக்கு அடிமையானவர்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த அவருடைய அதாவது எந்த அளவுக்கு அவருடைய மனதளவுல தூய்மை இருந்திருந்தால் அவரளவுக்கு நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு சகிப்புத்தன்மை எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு இல்லையா. மேலும் வந்து மனசும் வந்து ஸ்திரத்தன்மை வந்து மிக குறைவு. வில் கெட் டைல்யூட்டட் ஆக்சுவலி. நம்முடைய தாட் ப்ராசஸ்லயே நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியாது. ஸோ ஆனா சில பிரபுபாதா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்து ஸோ இந்த இயக்கத்தை வந்து இவ்வளோ பெருசா எடுத்து யுக்த வைராகியம் என்றது அவருடைய செயல்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா ஹிப்பீஸ்க்கெல்லாம் வந்து அவரால் இந்த உபதேசத்தை எல்லாமே சொல்லி கொடுத்துருக்க முடியாது. அங்கிருந்த ஹிப்பீஸ் தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய சீடர்களாகி மிகப்பெரிய மகாராஜர்களாகவும் ஆகியிருக்காங்க இல்லையா. ஸோ இது வந்து வாழ்க்கையில வந்து நம்ம காலம் மற்றும் இடம் வந்து
எப்போ அந்த இடத்துக்கு ஏற்றவாறு தான் அனைத்துமே நிகழும் என்பதையுமே நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ ஒருத்தர் ஆற்றக்கூடிய கடமை எவ்வாறு இருக்கின்றது என்பது காலம் மற்றும் இடம் இது ரெண்டுத்துக்குமே டிபெண்டன்சி உண்டு அப்படிங்கிறதுமே பார்க்கணும். ஓகே, இப்போ பீஷ்மர் வந்து பாண்டவர்களை சமாதானப்படுத்துதல் இல்லையா? டீப் கிரீவ். ஸோ ஏன்னா பாண்டவர்களுக்கு நிகழ்ந்த அநியாயங்கள் எல்லாத்தையுமே அண்டர் சர்விங், அவருடைய விரக்தி எல்லாமே வந்து டீப் கிரீஃப் இல்லையா? மனசளவுல வந்து பாண்டவர்களுக்கு நிகழ்ந்த அநியாயங்கள் எல்லாமே எண்ணி பார்க்கும்போது அவர் வேதனை உற்று அதை வெளிப்படுத்துறார். அன்லிமிட்டெட் இன்ஜஸ்டிஸ் இல்லையா? நம்ம எல்லாம் சின்னதா யாராவது நமக்கு ஏதாவது அநியாயத்தை இழைச்சிட்டா நாம என்ன பண்றோம்? வரிஞ்சு கட்டி நாம அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு நீ பண்ணது இப்படி பண்ணிட்டேன்றத வந்து அவங்கள மேலேருந்து கீழே இறக்கி விட்ட வரைக்கும் நம்ம விட மாட்டோம் இல்லையா? ஆனா பாண்டவர்கள் எல்லாத்தையுமே அவங்க ஏத்துக்கினாங்க, தர்மம் அறிந்தவர்கள். பீஷ்மா ரீகலெக்ட்ஸ் த பயஸ், அதாவது மேலும் பாண்டவர்களுடைய தர்மம் இல்லையா, அவங்களுடைய தர்ம காரியங்கள், அவர்கள் வந்து அதாவது ரிலீஜியஸ் லைஃப்ஸ் அப்படின்னா சமய கோட்பாடுகளை எல்லாம் எவ்வாறு அவர்கள் வந்து அறிந்து அவர்கள் செயல்பட்டார்கள். அவங்க எப்பவுமே வந்து அதாவது எ பர்சன் ஷுட் பி ப்ரொடெக்டட் பை 3 things இல்லையா? ஒன்று பிராமணர்களுடைய அறிவுரையால ரட்சிக்கப்பட வேண்டும், இன்னொன்று இறைவனுடைய அருளால வந்து ரட்சிக்கப்பட வேண்டும் இல்லையா? இன்னொன்று நாம பரிபாலிக்கக்கூடிய நாம வந்து தர்மத்தை வந்து சாஸ்திரங்கள் பிரகாரம் பரிபாலிக்கணும். ஸோ இந்த மூணுமே சாஸ்திரம், அடுத்து ஒரு இறைவனுடைய அருள், அடுத்து பிராமணர்கள். ஸோ பிராமணர்கள்ன்றதை விட நம்ம ஒரு பக்தர்களுடைய அறிவுறுத்தல்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அட்வைஸ் இல்லாம நம்ம வாழ முடியாது. ஓகே, ஸோ இவங்களுக்கு திரௌமி எனக்கூடியவரோடு தான் அவங்களுக்கு வந்து அட்வைசர், பிராமணா அவருக்கு வந்து அட்வைஸ் பண்றது. தி வேர் சன்ஸ் ஆஃப் ரிலிஜன் பர்சனிஃபைட் இல்லையா? அதாவது சமய கோட்பாடுகளுடைய ரூபம் கொண்ட சமய கோட்பாடுகளுடைய புதல்வர்கள் அவங்க. அதனால எல்லா சுச்சுவேஷன்லயுமே எல்லா சூழ்நிலையிலுமே அவங்க வந்து தர்மத்தை வந்து பரிபாலித்தார்கள். அதெல்லாம் இப்போ பீஷ்ம பிதாமகர் வந்து நினைச்சு பார்க்கிறார் ஆக்சுவலி. ஸோ இர்ரிவர்சபிள் பவர் ஆஃப் டைம், இது இந்த அட்வைஸ் தான் கொடுக்குறார். யாருக்கு? யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு. நம்ம காலத்தை வந்து திருப்பிக்க முடியாது இல்லையா? இடம் காலம் எல்லாமே வந்து சூழ்நிலை எல்லாமே அமைய பெறும் பொழுது காலத்தை நாம மாற்றி அமைக்க முடியாது. ஸோ இவ்வளோ பெரிய இழப்பு நிகழ வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம், அதனால நிகழ்ந்தது. ஸோ இந்த ஒரு இடத்துல வரும்பொழுது நாம அந்த கர்மண்யவே அதிகாரஸ்தே ஸ்லோகத்தை நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும் இல்லையா? ஸோ பாண்டவர்களுக்கு இட்ட கட்டளை என்ன? போர் புரிய வேண்டும். யாரால? இறைவனால இல்லையா? கிருஷ்ணரால. இது கிருஷ்ணரால நடந்த போர் தான், வேற யாராலுமே நடந்த போர் கிடையாது. ஓகே, ஏன்னா பூமி பாரத்தை பூதாயி வந்து குறைக்கணும்ன்ற முறையிடும் பொழுது பிரம்மரும் என்ன பண்றாங்க, அதாவது அந்த ஸ்வேத தீபத்தின் கரையோரம் சென்று புருஷ சுத்தத்தை வந்து பாடுகிறார்கள். புருஷ சுத்தம் என்பது என்ன? குளோரிபிகேஷன் ஆஃப் த பகவான் இல்லையா? புருஷா என்றால் பகவான் ஒருத்தர் தான் புருஷா இல்லையா? சுத்தம் என்றால் செட் ஆஃப் ஸ்லோகாஸ். ஓகே, அதாவது பிரார்த்தனைகள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அந்த மாதிரி சில, அதாவது ஒரு ஒரு இடத்துல இருந்து எடுத்து எடுத்து பாடுறது, ஒரே கண்டினியூஸா கிடையாது. ஓகே, ஸோ புருஷ சுத்தம் என்பது ஒரு பர்டிகுலர், நாம கூட வந்து ருத்ர கீதம் இருக்கு, கோபி கீதம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து டிபெண்டிங் ஆன், இப்போ நரசிம்ம இதுக்கு எதுக்கு நம்ம பாடுறோம், நரசிம்ம இது வந்து ஸ்துதி எதுக்கு பாடுறோம், நமக்கு பயம் இருக்கு, ஆரோக்கியம் குறைவு, மற்றும் வந்து தீய சக்திகள் இருந்து நாம ரட்சிக்கிறதுக்காக வந்து நரசிம்ம ஸ்துதி வந்து பாடுறோம் இல்லையா? அந்த அப்ளிகேஷன் இல்லையா? அது போல வந்து புருஷ சுத்தம் என்பது எந்த மாதிரியான கெலாமிட்டிஸ்க்கு இல்லையா, எந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு எந்த மாதிரியான புராணங்கள் இதிகாசங்கள் இல்லையா, இல்லை எந்த மாதிரி ஸ்ருதி மந்திரங்கள் வந்து எடுத்து பாடணுமோ அதை தான் வந்து தேவர்கள் அந்த இடத்துல பாடுறாங்க. ஓகே, ஸோ இப்படி இந்த மாதிரி பகவான் இடத்துல பாடி பகவான் வந்து எஸ் நான் வரவேண்டிய காலத்திற்கு வருவேன் இல்லையா, துவாபர யுகத்திற்கு கடைசியில வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய பூமி பாரத்தை கண்டிப்பா குறைப்பேன் என்ற வாக்குறுதி யாரு அந்த இடத்துல கொடுத்தது? யார் அந்த வாக்குறுதி? அந்த பார்க்கடல்ல இருக்கிறது ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா? அவர் வந்து அந்த வாக்குறுதியை கொடுக்கிறார். ஓகே, மகாவிஷ்ணு.
ஸோ பவர் ஆஃப் டைம் இஸ் இன்னெவிட்டபிள், தவிர்க்க முடியாது இல்லையா? காலத்தினுடைய சக்தி வந்து நம்மளால என்றைக்குமே தவிர்க்க முடியாது. அதான் மேலும் விச் ரிவர்சஸ் எவ்ரிதிங். எஸ், நம்ம வாழ்க்கை கடந்து வந்த பாதையை நம்ம பார்க்கலாம் இல்லையா? நம்ம வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே கடந்து வந்த பாதையை நோக்கும் பொழுது அதை நாம கண்டிப்பா உணர முடியும். நான் சிறு பிராயத்துல எப்படி இருந்தேன் இல்லையா? என்ன தவறு செய்தேன், எதெல்லாம் கரெக்டா பண்ணேன் இல்லையா? ஸோ அப்புறம் என்ன நான் சாதிச்சேன், நம்முடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருந்தது, பொருள் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, குண அளவிலும் சரி, ஹவு மச் ஹானஸ்டி ஐ வாஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுமே நம்ம வந்து அலசி ஆராயும் பொழுது நம்மிடத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சி இல்லையா, பரிமாண வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம குழந்தையாக இருந்து இளமைக்கு வந்து இளமையிலிருந்து வயோதிகத்துக்கு அதாவது அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையுமே எப்படி எந்த அளவுக்கு அஜ்ஞானத்துல வாழ்ந்தோம், எதையெல்லாம் நம்ம வந்து புத்தி கூர்மையோட வந்து சமாளிச்சோம், ஒரு சூழ்நிலை எத்தனை பேரை நம்ம ரட்சித்தோம், இப்படி எல்லாமே வந்து யோசிக்கும் பொழுது அதை மீண்டும் நம்மளால இன்னும் கொண்டு வர முடியாது இல்லையா? ஸோ இப்ப இருக்கக்கூடிய இந்த நாலேஜ் அப்ப இருக்கவே இல்லை. அந்த காலத்தை மீண்டும் நம்மளால கொண்டு வர முடியுமா? முடியாது. இப்ப நான் 5 வயது ஆகணும்னா கண்டிப்பா முடியுமா? முடியாது இல்லையா? முடியவே முடியாது. இந்த உடலுக்கு ஏற்பட்ட இந்த காலம் என்பது, எஸ் நீ 53 வயசு ஆயிடுச்சு, உனக்கு 54 நடக்குது, நீ இவ்வளவுதான், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். மாத்தி அமைக்கவே முடியாது காலத்தினால். நேற்றைய தினத்தினுடைய பொழுதையே நம்மளால மாத்தி அமைக்க முடியாது. ஏன் 1 hour பிஃபோர் இருந்த சூழ்நிலையை கூட நம்மளால மாத்தி அமைக்க முடியாது. அதுதான் காலம். தட் இஸ் த பவர் ஆஃப் டைம். இட் இஸ் இன்னெவிட்டபிள் இல்லையா? தவிர்க்கவே முடியாது. இட் இஸ் ஆல் பர்வேடிங். எல்லா இடத்துலையுமே உண்டு. எவ்ரி ஒன் இஸ் அஃபெக்டட் பை இட் இன் ஆல் பிளானட்ஸ். அதாவது நமக்கு மட்டுமா, பூமண்டலத்துல மட்டுமா கிடையாது, கீழ் உலகத்திலையும் உண்டு, நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகத்திலையுமே உண்டு இல்லை? 14 லோகத்திலுமே காலத்தின் தாக்கம் என்பது உண்டு. எவ்வாறு வந்து மேகங்கள் வந்து ஒன்று கூடியிருந்தால் பலமான காற்று வந்து சிதறி அடிச்சு மழையே வந்து இல்லாம பண்ணிடுறதோ, அது போலதான் இந்த காலமும் கூட இல்லையா? நமக்கு எப்போ வந்து புயல் தாக்கும், எப்போ வந்து நமக்கு வந்து வசந்த காலம் வரும், எதுவுமே நம்மளால சொல்ல முடியாது. மேலும் யாராலையுமே அதை வந்து மாற்றி அமைக்க முடியாது. ஸோ இருந்தாலும் அதாவது பாண்டவர்கள் எல்லாமே தர்மத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அன்பேரலல்டு பவர் இல்லையா? அதாவது பீஷ்ம பிதாமகர் மரணிக்க வேண்டிய மரணமே அவரிடத்துல நெருங்காத அளவுக்கு அவரால் எப்போ விருப்பம் கொண்ட மரணத்தை ஏற்கக்கூடிய அந்த பவர் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அவர் விரும்பித்தானே அந்த மரணத்தையுமே அவர் ஸ்வீகரித்தார். மேலும் அவர் எதிர்த்தரப்புல வந்து நின்று போர் புரிந்தார். இறைவனே எதிர்த்தரப்புல அமர்ந்திருக்கிறார். அப்படி அதை எதை உணர்த்துகின்றது என்றால், ஸோ நாம் எவ்வளவு பவர்ஃபுல்லான பர்சனா இருந்தாலும் இறைவனுடைய அதாவது அவருடைய அனுகிரகம் இன்றி நம்மளால எதையுமே வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து பீஷ்ம பிதாமகருடைய செயலிருந்து நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம கண்கள் மெஷர் பண்ணவே முடியாது இல்லையா? அளக்க முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒன்று. பீஷ்மா சஜஸ்ட் ஃபியூச்சர் பிளான் ஆஃப் ஆக்ஷன். ஸோ பிற்கால முறையில வந்து ஸோ இவந்தோ அவருக்கு அது பிடிக்கல, பெலாட்டபிள்னா மாதிரி நல்ல ஒரு அடுத்தவங்க நம்ம வந்து நல்லாவே பாதுகாப்பாங்க இல்லை? பெலாட்டபிள்னு நம்ம அதாவது எல்லாமே ஒரு பிடிச்ச ஒரு சூழ்நிலை. ஃபார் எக்ஸாம்பிள் கேரிங்கோடு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே. ஆனா அன்பெலாட்டபிள் போது நமக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலை. ஓகே, ஸோ அப்போ எல்லாமே ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவர் அந்த இடத்துல சொல்றாருன்னா, ஸோ வீட்டில் ஓல்டு பீப்புள் தான் இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் கணவர் மரணித்து விட்டால் ஒரு விதவையாக இருப்பாள். பிள்ளைகளுக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடிய நல்வழி காட்டக்கூடிய மார்க்கம் தகப்பன் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வந்து அவர் வந்து கண்டிப்பாக ஆளணும்னா அது அவ்வளோ ஈஸியானதே கிடையாது. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய 4 பேரையே நம்மளால திருத்த முடியாது. அப்போ இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே அந்த மாதிரி. ஏன்னா 64 அக்ரோனி சேலைகளா, 64 எவ்வளவு கோடிகள் நம்ம படிச்சது. ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ்ல நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் ஆஃப் குந்தி பிரேயர்ஸ்ல இருக்குன்னு சொன்னீங்க. எவ்வளவு 60,000 64,000 அக்ரோனியா இல்ல வந்து எவ்வளோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, ஸோ அது நம்ம அப்புறமா வேணோட செக் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளவு உயிர்கள் வந்து மடிந்திருக்காங்க இல்லையா? பாப்புலேஷன் ஃபுல்லா டிவாஸ்டேட்டட் தான். ஆனா அப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும்? வயோதிகமானவர்கள் போய் நிலத்துல விழுது ஒன்றும் பண்ண மாட்டாங்க இல்லையா? இந்த பெண்மணிகளையுமே ரட்சிக்கிறதும் கஷ்டம் இல்லையா? இந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல மார்க்கத்தை கொடுக்கறதும் கஷ்டம். இப்படி தன்னை சுற்றி வந்து ஒரு அன்பிளசன்ட் சுச்சுவேஷன் தான் இல்லையா? ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதுல வந்து அவர் ஆட்சி புரியணும். ஸோ அது அது வந்து மிக கஷ்டமானதுன்றதாலும் அதை அவர்கள் வந்து தவிர்க்க முடியாது அப்படின்றது வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்க இந்த இந்த மாதிரி ஒரு மனிதர்களை வந்து இல்லையா? ஸோ இவங்க வந்து திங்க் ஆஃப் த எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் கிரேட் பர்சனாலிட்டிஸ் கீழே கொடுத்துருக்கக்கூடிய பரிஷித் மகாராஜ், பிரகலாத் மகாராஜ், குந்தி தேவி ஆர் பாண்டவர்கள், பலி மகாராஜ், பிருத்து மகாராஜ் இல்லையா? மகாராஜ் ஜனமே ஜெயம், ஸ்டாப்பிங் ஸ்னேக் சாக்ரிஃபைஸ். ஏன்னா பரிஷித் மகாராஜா வந்து பாம்பு கடிச்சுதான் அவரு மரணிக்க போறார் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்ச பிறகு ஒரு யக்னத்தை பண்ணி எல்லா அந்த நாகங்க வம்சத்தையே அழிச்சிடணும்னு சொல்லிட்டு ஜனமே ஜெயம் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறார் இல்லையா? ஸோ அது தவறு. ஸோ வி காண்ட் கில் த ஒரு பர்டிகுலர் ஒரு சின்ன விஷயத்துக்காக. இதே மாதிரி கூட துருவ மகாராஜ் வந்து என்ன பண்ணுவாருனாக்கா, கந்தர்வர்கள் கிடையாது, யக்ஷர்களை, ஒரு யக்ஷனுடைய குபேர கடவுள் தான் அரசன் இல்லையா? யக்ஷன் என்ன பண்றான்னாக்கா, துருவ மகாராஜோட தம்பியை வந்து கொன்றுடுறான். ஸோ தன் மகன் இல்லையேன்ற அந்த தாயும் இல்லையே சுருச்சியுமே வந்து மகனை நோக்கி செல்ற, அவளும் மரணிக்கிறாள் ஆக்சுவலி. ஸோ இந்த இழப்பை கண்டு இவர் யாரு, துருவ மகாராஜ் வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. அப்புறமா போயிட்டு அவர் வந்து என்ன பண்றார், ஸோ அந்த யக்ஷ உலகத்துக்கு போயிட்டு அவங்க எல்லாருமே வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு கொல்ல ஆரம்பிச்சிடறார் கண்டினியூஸா. அதன் பிறகு பிரம்மர் தான் நினைக்கிறேன் தடுத்து நிறுத்துறார் இல்லையா? ஏன்னா ஒரு ஜீவனுக்காக இத்தனை பிற இழப்பை வந்து தண்டனையா கொடுக்கறது மிக தவறு அப்படிங்கிறதுமே சொன்ன பிறகு இமீடியட்டா துருவ மகாராஜ் கேட்டுக்குவார். இங்க அதே மாதிரிதான் ஸ்டாப்பிங் சாக்ரிஃபைசஸ். ஸோ இதெல்லாமே நம்ம படிக்கும் பொழுது ஸோ இவங்க எல்லாமே underwent accepted great tribulations in order to fulfill the mission of the Lord இல்லையா? ஸோ பரிஷித் மகாராஜ், அதாவது இவர்கள் ஏற்றுக்கொண்ட கடினமான சூழ்நிலை என்ன? ஸோ அது இறைவனுடைய கிருபையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள், அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில வந்து ரிவர்சல்ஸ் சொல்லுவாங்க, அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடந்த பொழுதிலும் எப்பொழுதும் இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமையை அவர்கள் வந்து விடாம வந்து செய்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் இவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பத்தி நாம ஒரு டிஸ்கஷன். ஓகே, ஸோ பரிஷித் மகாராஜ், பிரகலாத் மகாராஜ், குந்தி தேவி, ஸோ இவங்களுடைய கதை எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஸோ நீங்க அதை பத்தி நீங்க தெரிஞ்சதை வந்து நீங்க பேசலாம். ஓகே, இத்தனை. அடுத்து வந்து கிருஷ்ணா இஸ் த ஒரிஜினல். இது வந்து குளோரிபிகேஷன். பீஷ்ம பிதாமகர் வந்து கிருஷ்ணரை வந்து புகழாரங்கள் சூட்டுறார். அதை நம்ம ஆல்ரெடி படித்தோம் இல்லையா? கிருஷ்ணா இஸ் த ஒரிஜினல் நாராயணா. அடுத்து வந்து ஏன்னா அவர் 4 கைகளோட ரூபத்தை தான் அவர் வந்து வணங்கினார் என்பதையும் நம்ம படிக்கிறோம். ஸோ கிருஷ்ணா ஹஸ் ஃபால்ட்லெஸ் குவாலிட்டிஸ். அவரிடத்துல இருக்கக்கூடிய செயல்கள், கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதை நம்ம ஃபர்ஸ்ட் அர்த்தம் பண்ணிக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம டைரக்டா நினைச்சு பார்த்தோம்னா சில செயல்களுக்கு நம்மளால விளக்கத்தை சொல்ல முடியாது. ஏன்னா நம்முடைய உணர்தல் அவ்வளவுதான். ஸோ ஆனா அதற்கான தாற்பயம் என்பது உண்டு. ஏன் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து திரௌபதிக்கு கடைசியில தான் வந்து, ஏன்னா இவன் உத்தவா கூட கேட்பார். உத்தவ கீதையில இந்த கொஸ்டின் எல்லாம் வரும். நம்ம 11வது காண்டமே உத்தவ கீதை தான். ஓகே, ஸோ அவர் கொஸ்டின் கேட்பார், பகவான் வந்து பதில் அளிப்பார் நிறைய விஷயங்கள். ஏன்னா அவர் கூடவே இருந்தவர் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் கோபியர்களுடைய துணிமணிகள்லாம் எடுத்து வச்சிருவார். ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே நம்ம நிறைய படிப்போம். ஏன் அந்த மாதிரி செய்தார் கிருஷ்ணர் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்து சொல்லப்படும். காரணங்கள் எல்லாமே உண்டு. ஓகே, பக்தி யோக ரிவீல்ஸ் ஹிம் அண்ட் டெலிவர்ஸ் த டிவோட்டி இல்லையா? யார் ஒருத்தர் பக்தி யோகத்துல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ பகவானுடைய பக்தி தொண்டுல, அவர்கள் வந்து இறைவனுடைய திருவடிகளை போய் சேர்கிறார்கள் என்பதை வந்து 21, 23 ஸ்லோகம் வரைக்கும். ஸோ மே ஹி வெயிட் ஃபார் மீ அட் த டைம் ஆஃப் மை டெத். அதாவது யாரு, கிருஷ்ணர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது கிருஷ்ணர் அங்க 2 கையில இருந்தாலும் 4 கைகளோட ரூபத்தையில வந்து தன்னுடைய மனதில் வைத்து பகவானை அவர் வந்து சேவிக்கிறது. ஸோ ஆனால் தான் மரணிக்கும் பொழுது பகவான் நேரிலே இருக்கணும்ன்றதுமே அவர் வேண்டிக்கிறார் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் இதுவும் வந்து குரூப் எக்ஸசைஸ் தான் இப்ப பண்ணலாம் நம்ம. ஓகே, லிஸ்ட் டவுன் அண்ட் பிரசன்ட் சிக்னிஃபிகன்ட் பாயிண்ட்ஸ். பீஷ்மதேவாவுடைய
வர்ணாசிரம தர்மத்தில இருந்து அவர் ஆற்றிய செயல்கள் பத்தி, அவருடைய வாழ்க்கையில நடந்து கொண்ட விதம் பற்றி நம்ம ஃபியூ பாயிண்ட்ஸ் வந்து இந்த 25ல இருந்து 28வது டெக்ஸ்ட் மூலியமா நம்ம பார்க்கணும். அதுனா ஜெனரல். ஃபர்ஸ்ட் பேசுறது வந்து ஜெனரிக். ஸோ நீங்க ஆல்ரெடி படிச்சத வச்சு நீங்க வந்து ஒரு 5, 6 பாயிண்ட் நீங்க வந்து உங்க குரூப் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே. டியூட்டிஸ் ஆஃப் பிராமணாஸை பத்தி என்ன சொன்னார், டியூட்டிஸ் ஆஃப் சத்ரியாஸை பத்தி என்ன சொன்னார், வைஷ்யர்களுடைய டியூட்டி எல்லாம் என்னன்னு சொன்னார், சூத்ரர்களுடைய கடமைகள் என்னன்றது வந்து பீஷ்ம பிதாமகருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல வந்ததை வந்து எடுத்துரைக்கணும். அந்த 4 ஸ்லோகங்களை பிரிச்சு படிக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் கைட்லைன்ஸ் ஃபார் அதர் கிளாஸஸ், அதாவது இன்க்ளூடிங் விமன் ஹவுஸ் ஹோல்டர்ஸ், இது எல்லாமே அவர் சொல்றார். ஸோ அது சூத்திரர்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுக்க கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா. அவங்களுக்கு வந்து உணவு, இருக்க இடம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டா போறோம். முன்னொரு காலத்துல இப்படிதான் இருந்தது, இப்பெல்லாம் கிடையாது இல்லையா. ஸோ நல்லா அவங்கள போஷிக்கணும்னு சொல்லியிருக்கு மாதாஜி. ஆமா, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்தா அவங்க எதுவுமே தேட மாட்டாங்க. நாம அவங்களுக்கு தேவையானது கொடுக்கறது இல்லைல்ல. இப்போ நேத்து எங்க அம்மா கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, அந்த வீட்டுல வேலை செய்யற பொண்ணுக்கு அவருடைய கணவன் வந்து மரணித்து விட்டார். ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்க வந்து காசை வாங்கிட்டு போன்ட்டு. ஸோ அம்மா 1 மணி நேரம் கூட வேலை இருக்கிறது இல்ல அந்த பெண்ணுக்கு. ஆனாலும் 4.5 கொடுக்குறனோடனே எல்லாம் மத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஏன் நீ அவ்வளவு சேலரி கொடுக்குற. அதாவது கொடுக்க போறதே வந்து ஒரு தர்மம் தான் இல்லையா. ஸோ அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு வந்து நாம வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுல வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு ஏன் இவ்வளவு கொடுக்கணும்ன்றத வந்து நம்ம வந்து சொல்றோம் பாருங்க, அது மிகப்பெரிய பாவம் ஆக்சுவலி இல்லையா. ஸோ அவங்களுமே ஏதோ வேலை செய்யறாங்க, அதுக்காக அவங்க கொடுக்குறாங்க. அது அந்த இதுதான் நம்ம நினைக்கிறோம். இது ஏன் சொல்றேன்னா, நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுடைய செயல்ல போய் மூக்க நுழைக்கிறது தான் நமக்கு கை வந்த கலையே இல்லையா. ஸோ அதாவது நாம தர்மம் பண்ணலன்னாலும் அடுத்தவங்க தர்மம் செய்யும் போது நம்ம அதை வந்து தர்மமாக அவருடைய கடமை ஆற்றும் போது அதை வந்து தவிர்க்க கூடாது. இந்த கதையை எங்க அம்மா என்கிட்ட சொல்லி, ஆமா நான் நிறைய கொடுக்குறேன்னு வேற எனக்கு எல்லாருமே கேட்கறாங்க, அவ வேலையும் சரியா செய்யறது இல்ல, இப்ப அவ வர முடியாது, அதனால நான் இப்ப வேற யாருன்னா பாக்கணும் இல்லையா வீட்டு வேலை செய்யறதுக்கு அப்படிங்கறதுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஏஜ் ஆன பிறகு ஒருத்தர் கிட்ட வந்து நாம இது ராங் அப்படிங்கறத ஒண்ணு சொல்லிட்டோம்னா அவங்க நினைப்பாங்க, ஓ நம்மளை யாரோ ஏமாத்தி தான் ஏதோ வாங்குறாங்க. ஏன்னா வயோதிகமான பிறகு நிறைய ஆலோசனைகள் வரும் இல்லையா. ஸோ அந்த ஒரு சூழ்நிலைக்கு எங்க அம்மா தள்ளப்பட்டும் பொழுது அதை பத்திலாம் யோசிக்காதம்மா, வந்து அவளுடைய காசை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். ஏன்னா அவங்க காசை வந்து வாங்கிட்டு போன்னு, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை இருக்குன்றத அம்மா உணர்ந்துதான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஹ் நல்லது செய்யணும். அந்த நல்லதுமே அன்றே செய்யணும். அன்றே என்பது இப்பவே செய்யணும், காலத்தை தாமதப்படுத்தாம. அப்படி ஒரு குணாதிசயத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். ஆனா ஒருத்தர் நல்லது செய்யும் பொழுது அதை போய் நாம வந்து தடுத்து நிறுத்த கூடாது. அது மிக தவறானது. இப்ப நாம ஒரு செயல் செய்யறோம், ஓகே, ஒரு பர்டிகுலர் ஹோமத்தை வளர்க்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கான ஒரு ஆப்டிமம் பிரைஸ் இருக்கும் இல்லையா. ஆனா சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே கேட்பாங்க, சில இடங்கள்ல வந்து ஆப்டிமமா கேட்பாங்க, சில இடங்கள்ல ரொம்ப கம்மியா கூட வந்து பண்ணி கொடுத்துக்குவாங்க. ஸோ அதாவது அந்த புரோகிதருடைய மனநிலை பொறுத்துதான் அது. உண்மையிலே அதுதான் நம்ம சொல்ல முடியும் இல்லையா. இப்ப அந்த புரோகிதர் இதை மட்டுமே ஜீவனமாக கொண்டு ஆற்றும் பொழுது அதுலயுமே அவர் வந்து ஒரு தர்மத்தின் இதுல இருந்து அவர் வந்து அதை வந்து வாங்கினார் என்றால் தட் இஸ் த டியூட்டி ஆஃப் எ பிராமணன் இல்லையா. ஸோ ஆனா அதை விடுத்துட்டு வந்து தன்னுடைய தேவைகளுக்கு எவ்வளவு வேணுமோ அப்படி நினைச்சு வாங்கணும்னா அது மிகப்பெரிய தவறாகும் இல்லையா. ஒரு செயல் எப்படியோ அப்படி, ஒரு நார்மலா ஒரு ஹோமம் பண்ணா ஒரு 3000 இருந்து 5000 வரைக்கும் கொடுக்கலாம், தட்ஸ் த ஆப்டிமம். அதுக்கு மேல நம்ம கொடுக்கறது என்பது அது மிக தவறு இல்லையா. அதாவது கேட்கறவங்களுமே தவறு. ஆனா சில இடங்கள்ல நாம என்ன பண்ணுவோம், அதை அதை விட்டுடணும், ஏதோ ஒண்ணு நம்ம நல்ல காரியத்துக்கு போறோம் அதை பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்போம் இல்லையா. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறது. சத்திரியர்கள் இருக்காங்க பாருங்க, முன்ன காலத்துல எல்லாம் அவங்க தான் முன்னாடி நின்று ரட்சித்துட்டு இருந்தாங்க. ஏன் துரியோதனே முன்னதான் நின்றுட்டு இருந்தான். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப எல்லாமே வந்து எல்லாருமே முன்னாடி போய் விழுவாங்க, அதுக்கப்புறம் தான் கடைசியில ஆள்பவர் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லையா. எல்லாமே உள்டாதான். ஸோ எதுவுமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ டியூட்டிஸ் ஆஃப் த ஹவுஸ் ஹோல்டர்ஸ், அதாவது அதாவது கிரகஸ்தர்களுடைய தர்மம் இல்லையா, அவங்களுடைய கடமைகள். வைஷ்யர்களுடைய கடமை அநியாயமா வந்து சம்பாதிக்க கூடாது இல்லையா. நேத்து சொன்னும் பொழுது உணவு மற்றும் மருந்து இதுல வந்து அநியாயமா சம்பாதிக்க கூடாது. ஓகே, இதுல எவ்வளவு அநியாயமா சம்பாதிக்கிறோமோ அவ்வளவுமே வந்து நம்முடைய வம்சத்திற்கு அது கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும். ஓகே. சூத்ரர்களை வந்து இப்போ நாம் படிச்சோம் இல்லையா, அவங்கள வந்து நல்லா போஷிக்கணும்,
அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கக்கூடாது, போஷிக்கணும், துணிமணி கொடுக்கணும், இருக்க இடம், இது எல்லாமே கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஸோ பெண்கள் வந்து ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து கன்க்ளூஷன் வாட் இஸ் த கன்க்ளூஷன் ஆஃப் ஆல் தீஸ் திங்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் பை ஷீலா பிரபுபாதா. அந்த இறுதி கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கிறதுமே நாம இந்த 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 4 ஸ்லோகத்தை படிக்கும்போது நமக்கு அதனுடைய சம்மரி வந்து தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ இந்த 28ல இருந்து நாம நாளைக்கு பார்ப்போம். இப்போ இந்த 2 ரூம் டிஸ்கஷன்ஸ் வந்து நான் என்ன பண்றேன்னாக்கா பிரிக்கலாம். ஸோ முதல்ல வந்து இதை நான் 6ஆ பிரிச்சிடறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு குரூப் ஒன்று படிக்கட்டும். ஓகே, சொல்லட்டும். ஒரு குரூப் பரிஷித் மகாராஜ், ஒரு குரூப் பிரகலாத் மகாராஜ். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 4 பாயிண்ட் சொல்லுங்க போகிறோம். நிறைய நம்ம தேவையில்லை. ஸோ அவங்களுடைய மேன்மையான, அதாவது வாழ்க்கையில் அவங்க அனுபவித்த கஷ்டமான சூழ்நிலை அவர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள், அதை தான் நம்ம ரொம்ப முக்கியம். அதை பற்றி மட்டும்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஓகே, வேற எதுவுமே நான் டிஸ்கஸ் பண்ண வேண்டியதில்லை. இது ஃபர்ஸ்ட் கேண்டோலே இருக்கு. ஓகே, அதாவது 17, 18வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா கிடைக்கும். பிரகலாத் மகாராஜ் வந்து ஒரே நிமிஷம். குந்தி தேவி பாண்டவாஸ். குந்தி தேவி வாழ்க்கையில எல்லாமே ரிவர்சல் தான் இல்லையா? அவங்க கணவனோட வாழ்ந்தது என்பது கிடையாது இல்லையா? திருமணம் முடிந்த பிறகு அப்பயே வந்து பிரிவு இல்லையா? அவர் வந்து மீண்டும் வந்து இன்னொரு மனைவியோட வர்றது, இது எல்லாமே வாழ்க்கையில நிறைய ரிவர்சல்ஸ்ல பார்த்துருக்காங்க இல்லையா? கர்ணனை ஈன்றெடுத்தது ஒரு பெரிய ரிவர்சல் அவங்க வாழ்க்கையில. அதை எப்படி கையாள்றது இல்லையா? கடைசி வரைக்குமே அந்த தவறுக்காக வருந்தினது இல்லையா? இத்தனையுமே பாண்டவர்களா வளர்ந்த பிறகு அவங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், இது எல்லாமே வந்து பாண்டவர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே நிகழ்ந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் இல்லையா? பலி மகாராஜா எல்லாத்தையுமே இழந்தார் இல்லையா? வாமன தேவருக்காக. ஸோ பலி மகாராஜ் எந்த கேண்டோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பிரகலாத் மகாராஜ் 7th கேண்டோ. குந்தி தேவி பாண்டவாஸ் வந்து 1st கேண்டோல 8th சாப்டர்ல நீங்க படிக்கலாம். பிருத்து மகாராஜ் வந்து நம்ம ஆல்ரெடி இப்பதான் பரீட்சித் மகாராஜா என்ன இது பண்ணாரு? அவர் கருவுல இருக்கும் பொழுதே கடவுளால காப்பாற்றப்பட்டார். அவருடைய வாழ்க்கையில ரிவர்சல்ஸ் வரலீங்களா மாதாஜி? அவர்களுடைய வாழ்க்கையில இப்போ அவர் வந்து ஒரு சாபத்தை பெற்று இல்லையா? அந்த அவர் எவ்வாறு அதை எதிர்கொண்டார் இல்லையா? அது எல்லாமே நம்ம பார்க்கணும். ஓகே, பிருத்து மகாராஜ் வந்து 100 யக்னங்களை செய்யணுன்றதுக்காக அஸ்வமேத யக்னங்கள் அதை பற்றி படித்தோம் இல்லையா? இந்திரன் வந்து 2 முறை வந்து அந்த குதிரையை கடத்தி செல்றது இல்லையா? இதெல்லாம் நம்ம படித்தோம். கடைசியில அங்கே பிரம்மரும் மற்றும் வந்து பகவானுடைய அனுகிரகத்தால வந்து அந்த யக்னம் பண்ணலனாலும் பரவாயில்ல, பகவான் வரங்களை கொடுக்கறது, இதெல்லாமே பார்த்தோம். ஜனமே ஜெயம் கூட இந்த 1st கேண்டோலே வரும். ஸோ நீங்க பின்னாடி உங்களுக்கு ரெஃபர் பண்ணியே ஆகணும்னா கூட நீங்க பண்ணலாம். ஓகே, ஸோ 6 குரூப் 6 குரூப்பா பிரிச்சிடறேன். எத்தனை பேர் இருக்கோம்? நம்ம 10 பேர் தான் இருக்கிறோமா? 10 பேர் தான். அவ இல்லைன்னா 2 குரூப்பா பிரிக்கிறேன். 3 பேரை பத்தி ஒரு குரூப் சொல்லட்டும், 3 பேரை பத்தி இன்னொரு குரூப் சொல்லுங்க. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகே, இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த துன்பம், அந்த துன்பத்தை அவர்கள் எவ்வாறு எதிர்கொண்டு துன்பமாகவே கருதாமல் செயல்பட்டார்கள் என்பதை வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் மட்டும் தான் நீங்க ஒரு 4 பாயிண்ட் சொன்னா போறோம். நிறைய கதையே வேண்டாம். ஓகே, அதே மாதிரி பீஷ்ம பிதாமகருடைய அறிவுறுத்தல்ல வந்து பிராமணர்களுடைய கடமை ஒரு 2 பாயிண்ட் சொல்லுங்க போறோம். அதே மாதிரி சத்திரல 2 பாயிண்ட், வைஷ்யர்கள் இது வந்து ஒரு குரூப். ஓகே, அடுத்து இன்னொரு குரூப் வந்து சூத்திரர்களுடைய கடமை என்னன்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் பெண்களுக்கான அறிவுறுத்தல் மற்றும் வந்து கிரகஸ்தர்களுக்கு அறிவுறுத்தல், இந்த 3 வந்து செகண்ட் குரூப். ஓகே, ஸோ கன்க்ளூஷன் வந்து கடைசியில வந்து எல்லாருமே வந்து வி வில் ஓப்பன் பண்ணிட்டு நீங்க
யார் வேணாலும் அதை பத்தி சொல்லலாம். இதுல இருந்து நம்ம என்ன படிச்சோன்றது. ஓகேங்களா? சரி மாதாஜி, எழுதிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் குரூப்ல மகாராஜ் பரிஷித், பிரகலாத் மகாராஜ், குந்தி தேவி, பாண்டவர்கள் ஃபர்ஸ்ட் குரூப்புக்கு. ஓகே. செகண்ட் குரூப்புக்கு பலி மகாராஜ், பிருத்து மகாராஜ் அண்ட் தென் மகாராஜ் ஜனமே ஜெய். ஓகே. இது செகண்ட் குரூப். அடுத்து வந்து வைஷ்யர்கள், சத்திரிகள், பிராமணர்களுடைய கடமைகள். இது ஃபர்ஸ்ட் குரூப். இது வந்து ஸ்லோகா நம்பர் 28 25 28 இந்த சாப்டர்லயே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சூத்ரர்கள், பெண்கள் மற்றும் வந்து கிரகஸ்தர்கள் இவங்களுக்கான அறிவுரைகள். இறுதியில வந்து இந்த எல்லாத்துலயுமே வந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம், கன்க்ளூஷன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கறதுமே சொல்லக்கூடியது. ஓகே, ஓகேவா? சரி உங்களுக்கு ஓகே. இப்ப நான் 26 21 6 35க்கு உங்களை நான் வந்து ரீகலெக்ட் பண்ணி ஐ வில் கால் பேக். ஓகே. ஸோ நம்ம ஒரு 10 நிமிஷம் தான் எல்லாமே, ஒரு குரூப் 10 நிமிஷம் முடிச்சிரு. சரியா? ஹரே கிருஷ்ணா. நிறைய டைம் எடுத்துக்க வேண்டாம். நீங்க வந்து ஓகே. 2 பேக் அவுட் ரூம் கொடுத்துருக்கேன். ஓப்பன் டு ஆல் ரூம்ஸ். உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும், அக்செப்ட் பண்ணிக்கோ. புஷ்பா மாதாஜி ரூம் அக்செப்ட் பண்ணுங்க. பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி. புஷ்பா மாதாஜி எங்கேயுமே ஜாயின் ஆகலையே. புஷ்பா மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க இருங்க, அப்படியே இருங்க. நான் கேட்டுக்கிறேங்க மாதாஜி. வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க. நோ நீட். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஓகே. கரெக்ட். ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓகே, பிரேமா மாதாஜி நீங்க எந்த குரூப்? பிரேமராணி. பிரேமராணி நீங்க எந்த குரூப்? 1 ஆ 2 ஆ? நான் அதை கவனிக்கலையா மாதாஜி? சரி, ஓகே, நோ இஷ்யூஸ். உங்க குரூப் ஆளுங்க பேசுவாங்க இல்லையா, அப்ப நீங்க என்னமோ எந்த குரூப் சொல்றேன் தெரியாதாலும் மாதாஜி. அவங்க குரூப் ஜனங்க மட்டும் தெரியும் உங்களுக்கு இல்லையா? சரி, வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க ஒரு டீமும். ஓகே, நிறைய டைம் ஆயிடுது அதனால. ஸோ நான் சொல்லிடுறேன் மாதாஜி எனக்கு தெரிஞ்சதை. எனக்கு இது ஓகே, நீங்க எந்த குரூப் சொல்லுங்க, அந்த டீமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது பிரேமா எத்தனை மாதாஜி குரூப் எந்த குரூப்? யாரு குரூப் 1 குரூப் 2 பிரேமா மாதாஜி? சொல்லிடுங்க. மாதாஜி குரூப் 1ல இருக்குமா? மாதாஜி. குரூப் 1. ஓகே மாதாஜி, நீங்க சொல்லிடுங்க பாயிண்ட்ஸ், ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுங்க, சரியா? இவரு வந்து பீஷ்மர் வந்து ம். அம்பு படுக்கையில படுத்திருக்காரு. ம். அவர் வந்து அஹ், அந்த சமயத்துல கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. ம். ஆனா அவருடைய இதுவால ஆத்ம பலம், அதனால அவரை வந்து கேட்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் அவருடைய கேள்விகளை கேட்கிறாங்க. ம். கேட்டு அவர்கிட்ட அதெல்லாம் அப்படி கேட்கிறாங்க. அடுத்தது ஒருவன் சம்பாதிக்கிறதுல 4 பிரிவுகளா பிரிச்சுட்டு ம். அதை வந்து ஒரு பிரிவை வந்து ஆஹ், கடவுளுடைய இதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இதுதான் மாதாஜி நான் படிச்சது. அதுக்கப்புறம் தானம் கொடுப்பது இறைவனுடைய இல்லறவாசிகளுடைய முக்கிய கடமையாகும். கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்துல குறைந்தது 50% கடவுளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம எதை அதாவது நம்ம இப்ப தானமா கொடுக்கறப்ப நம்ம வந்து எதை செய்கிறோமோ, எதை உண்கிறோமோ, எதை படைக்கிறோமோ, எதை சாப்பிடுகிறோமோ, அதை வந்து எல்லாவற்றையும் பகவானுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது பகவானிடத்துல நம்ம தஞ்சமடைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம், தேங்க்யூ ஃபார் யுவர் கண்ட்ரிபியூஷன் மாதாஜி. ஒரு பாயிண்ட் சொன்னா கூட போறோம். ஸோ எல்லாருமே உங்க டீம்ல வந்து நீங்க கோர்வையா ஒருத்தவங்க எடுத்து நீட்டா 4 பாயிண்ட் சொன்னாலும் சரி, இல்ல ஒருத்தவங்க வந்து ஒரு பாயிண்ட் தான் சொல்றோம்னாலும் சரி. ஓகே ஃபைன், ஓகேவா? ஓகே, பிரேமா மாதாஜி டீம் வேற யாரு பேச போறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு ஆக்சுவலி? பரிஷித் மகாராஜ், அடுத்து வந்து பிரலாத் மகாராஜ், அடுத்து வந்து ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். குந்தி பாண்டவாஸ். குந்தி பாண்டவாஸ். இத பத்தி ஒரு பாயிண்ட் கூட சொல்லுங்க போறோம். சோ நீங்க ஃபர்ஸ்ட் குரூப் தானே, இத பத்தி ஒரு டிவோட்டி சொல்லுங்க போறோம். குந்தி நான் சொல்றேன். குந்தி வந்து முதல்ல 5 குழந்தைகளை பெற்று விதவையா இருந்தா மாதாஜி. 3 குழந்தைகளை பெற்று விதவையா இருந்தா. அதனால அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ கஷ்டத்தைகள்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று பீஷ்மர் நினைச்சாரு. அதனால அவளே வந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தார் மாதாஜி. ஓகே ஃபைன், தேங்க்யூ. அடுத்து நீங்க இப்ப பிரேமா மாதாஜி நீங்க சொன்னீங்க உங்க கண்ட்ரிபியூஷன் போறோம், ஏன்னா அடுத்தவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கலாம். சோ உங்க குரூப்ல வேற யாரு? பிரேமா மாதாஜி குரூப்ல யாரெல்லாம் இருந்தீங்க? கொஞ்சம் கையை ஒருத்துங்க. இவங்க பிரேமராணி,
பிரேமராணி மாதாஜி, நீங்க வந்து பரிஷித் மகாராஜை பத்தி சொல்லுங்க. நீங்க எதை சொன்னீங்களோ அதை சொல்லுங்க அட்லீஸ்ட். இல்லைன்னா பிரேமராணி மாதாஜி இல்ல வேற யாராவது அந்த டீம்ல வந்து எல்லாமே ஜா டவுன் பண்ணி நாங்க சொல்றோம்னாக்கா ஒருத்தவங்க சொல்றதுனால சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. பரீட்சத்தை பத்தி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரீட்சித் மகாராஜா அவர் ஒரு ஒரு வாரத்தில் அவர் உயிர் விட போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே சுகதேவ் கோஸ்வாமி வந்து அவருக்கு பாகவதம் சொல்லி ஒரு வாரத்தில் அவர் முக்திக்கான வழியை தேடினார். அதில் அவர் வெற்றியும் பெற்றார். அந்த மாதிரி என்ன சங்கடத்தை வாங்கினாருன்றத நீங்க சொல்லலாம். ஓகே ஓகே ஃபைன். அடுத்து உங்க டீம்ல வேற யாரு சொல்ல போறாங்க? ரேவதி மாதாஜி. ரேவதி மாதாஜி. 2 ரேவதி மாதாஜி இருக்காங்க. எந்த ரேவதி மாதாஜி? ரேவதி ஜாதவ் மாதாஜி. ஓகே மாதாஜி. நீங்க மாதாஜி, ஐ வாண்ட் த சிம்பிள் பாயிண்ட்ஸ். ரேவதி ரத்னாங்கி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு இதுலயுமே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க போறேன். சரி மாதாஜி. அவங்க கவர் பண்ணதை நீங்க சொல்லாதீங்க, அவங்க கவர் பண்ணாத விஷயம் மட்டும் சொல்லுங்க. சரி மாதாஜி. குந்தி தேவி பற்றி சொல்லுமா? குந்தி தேவி அவர் சொல்லிட்டா இல்லையா? குந்தி தேவி பத்தி வேண்டாம் இல்லையா? இல்ல சொல்லணும். குந்தி தேவி பற்றி சொல்லட்டுமா? பிரேம மாதாஜி நீங்க இருங்க, அவங்களுக்கு என்ன தெரியுதோ அது சொல்லட்டும். குந்தி தேவி மாதாஜி பற்றி சொல்லட்டுமா மாதாஜி? நீங்க இருங்க, நான் அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். உங்களுக்கு என்ன அசைன் பண்ணி இருந்தோமோ அதை நீங்க சொல்லுங்க. ஓகே சரி மாதாஜி. ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு எனக்கு கோர்வையான விஷயங்கள் வேணும். அவங்க சொன்ன விஷயத்தை விட்டுட்டு முதல்ல நீங்க போனீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜுடைய இது என்ன சொல்லுங்க. அவர் வந்து சாபத்தை பெற்றார் இல்லையா? சாபத்தை பெற்றார். அதுக்கப்புறம் 7 நாள் ஒண்ணுமே சாப்பிடாம ஒண்ணுமே இது பண்ணாம அவர் வந்து சுகதேவி கோஸ்வாமி என்னெல்லாம் சொன்னாரோ அப்படி எல்லாரையும் ஒரே இடத்துல தூங்காம சாப்பிடாம பாக்கி இதெல்லாம் பண்ணாம அப்படி கண்டினியூஸா அவர் கேட்டார். அப்புறம் அதுல அவர் கேட்டதுல இருந்து அவர் நிறைய அதுல வந்து அவருக்கு நிறைய அவரு தெளிவு பெற்றார். அதுல திருப்பி சுகதேவி கோஸ்வாமிட்டு அவர் திருப்பி நிறைய கேள்விகள் கேட்டு அதுக்கப்புறம் எப்படி இதுல இருந்து எப்படி நம்ம முக்தி அடையணும்னு அந்த மாதிரி அவர் யோசிச்சு சுகதேவ கோஸ்வாமிட்டு நிறைய கத்துண்டு அவர் வந்து ஆன்மீக நிலையில எப்படி போகணும்னு அப்படி அவர் வந்து இது பண்ணிட்டு இவ்வளவு பெரிய ராஜாவா இருந்து கூட அவருக்கு துளி கூட இது இல்லாம அவரோட காலத்துல அவ்வளவு நன்னா இருந்தது, வளர்ச்சி எல்லாம் இருந்தது. ஒண்ணுமே குறைச்சல் இல்லை, ஒருத்தருக்குமே ஒண்ணுமே குறைச்சல் இல்லை. இவ்வளவு பெரிய அரசாளம் கிங்கா இருந்துட்டு கூட அவர் ரொம்ப பவ்யமா இன்னைக்கு சப்மிசிவா ஆன்மீக குருவோட எப்படி இருக்கணும் அப்படி அவரோட கட்டளை பற்றி அது மாதிரி அந்த மாதிரி அவர் ஸ்க்ரூப்லெஸ்லி எல்லாம் அப்படி ஃபாலோ பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து இவ்வளவு அவரோட காலக்காட்சியில அப்படி எல்லாரும் அப்படி சந்தோஷமா இருந்தாலும் ஒருத்தருக்குமே ஒண்ணுமே கஷ்டமே கிடையாது. எப்போதும் மழை எப்போதும் மும்மாறி போயிட்டே இருந்தது. எப்போதும் என்னத்துலயும் அவளுக்கு எல்லாரும் டாக்ஸ் எல்லாம் ஒண்ணு இல்லாம அப்படி நன்னா அவர் அரசாட்சி கண்டு கூட அவர் வந்து இதெல்லாம் விட்டுட்டு எப்படி அவர் வந்து ஆன்மீக குருவான இந்த 7 நாளைக்கு எல்லாத்தையும் தன்னோட எல்லாம் இது பண்ணிட்டு எப்படி அவர்கிட்ட கத்துண்டாருன்னு எல்லாத்தையும் அவரோட அப்படியே இதா மீன்ஸ் ரொம்ப பணிவோட ரொம்ப பண்போட ரொம்ப இதோட அடக்கத்தோட அவர் எல்லாம் பரிஷித் மகாராஜ் அவர்கிட்ட இருந்து சுகதேவ் கோஸ்வாமி இருந்து எல்லாம் கேட்டு. பிரகலாத் மகாராஜ் பத்தி சொல்லுங்க. ஒரு வரி எல்லாமே ஒன்னொன்னு பத்தி சொல்லுங்க. இப்ப பாருங்க, பரிஷித் மகாராஜ் பத்தி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவர் வந்து அல்டிமேட் பெனிஃபிட் ஆஃப் த சொசைட்டி அதை கேட்டார். மரணிக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய கடமை மகாராஜ். மேலும் அவர் வந்து அந்த பாம்பு அதாவது ஸ்னேக் பேர்ட் இல்லையா, அதாவது பாம்பினால வந்து அவர் வந்து மரணத்தை ஏற்க போறாருன்னு அந்த ஸ்ருங்கி முனியுடைய சாபத்தை வந்து பொய்யாக்கி விட்டார் ஆக்சுவலி அந்த இடத்துல. அதாவது அந்த பாம்பு வந்து கடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து entered into the transcendence. அதாவது எப்படி பீஷ்ம பிதாமகர் வந்து ஆழ்நிலையில மனதை ஆழ்ந்து இறைவனுடைய திருவடிகளையே எண்ணி அவர் அந்த
அந்த உடலை நீத்தாரோ அது போல அந்த பாம்பு கடிக்கிறதுக்கு முன்னாடி அவருமே வந்து இறைவன் திருவடியில சேர்ந்தார். அதன் பிறகுதான் பாம்பு கடிச்சது. ஸோ திஸ் இஸ் த ஹையர் குவாலிட்டி. இவ்வளவு சொன்னா போறோம் பரீட்சித் மகாராஜ். பிரகலாத் மகாராஜ் பத்தியுமே நீங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுங்க, ஏன்னா டைம் பார்த்தாது. சரி. பிரகலாத் மகாராஜ் வந்து இவர் வந்து அப்பாவோட கட்டளைலாம் அவர் எப்போதும் சொல்லுவார். எப்போது அவருக்கு வந்து பகவானை பத்தி பேசினாலே அவர் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஹிரண்யகசிபுவுக்கு. ஆனா அதெல்லாம் கூட கேட்காம அவர் பாட்டு தன்னோட என்னைக்குமே அவரோட பகவானோட ஸ்மரணம் பண்ணி பண்ணி எப்போதும் தூணிலில் இருக்கிறார். எங்க இருக்கார் அவர் கேட்கிறார், அவ அப்பா எங்க இருக்காரு உன்னோட பகவான் எனக்கு காமிங்கிறார். எல்லாத்தையும் இருக்கா, தூணில் இருக்காரு, எங்கேயும் இருக்காரு, எந்த இடத்துலயும் வியாபிக்கிறாரு. அவரை பத்தி எவ்வளவு அப்பா அவரை எவ்வளவுலாம் டிஃபிகல்டிஸ் எல்லாம் இது பண்ணி எங்கெல்லாம் எப்படி அவரை வந்து படுத்தினா கூட அதுலேருந்து எல்லாம் கூட முன்பிட்டு எப்படியும் எந்நேரமும் 24 மணி நேரமும் எப்போதும் ஸ்மரணம் பண்ணி பகவானையே நினைச்சுட்டு அவர் வந்து ஃபுல்லா இது பண்றார். அதுக்கப்புறம் அவரோட இது வந்து நரசிம்மர் எப்போ வந்து அவரை வதம் பண்ணினா கூட அவர் வந்து அப்பாக்காக வந்து நீங்க உனக்கு என்ன வேணும்னு கேட்கிற பகவான், எனக்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு எங்க அப்பாவை மட்டும் எல்லா இது மட்டும் மன்னிச்சு அவரை வந்து நீங்க வந்து முக்தி அவளை அடைய வைக்கணும்னு அவர் அப்படிதான் அதே ஒரு பிரார்த்தனை தான் அவர் தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னொரு கேள்வி. இன்னொரு கேள்வியில பிராமணர்களுடைய கடமை என்ன, சத்திரியர்களுடைய கடமை என்ன, வைசியர்கள் ஒரு பாயிண்ட் சொன்னா கூட போறோம். யூ டெல் மீ ஒன் பாயிண்ட். பிராமணரோட கடமைன்னா சொல்லி தருது, அவளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லி தருது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவருக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காடோ அதே மாதிரி டிசிப்ளின் செக்ஷனை ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் வந்து வந்து என்னைக்குமே வந்து வந்து பாக்கிலாம் யோசிக்காம எப்போதும் பக்தி தொண்டிலேயே எப்போதும் இருந்து அந்த அவளுக்கு எல்லாம் அவளோட சிஷ்யனுக்கு எல்லாம் நன்னா எல்லாம் சொல்லி தருது. அப்புறம் அவளோட என்ன குவாலிட்டிஸ்னா என்னைக்குமே அவ வந்து என்னைக்குமே அவளுக்கு நல்ல வழி காட்டுதல் அவளோட சிஷ்யர்களுக்கு. அப்புறம் நன்னா சொல்லி தருது. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி வேதிக் புக்ஸ், பாகவதம், பகவத்கீதா இதெல்லாம் பத்தி சொல்றது பிராமணரோட குவாலிட்டிஸ். ஓகே ஃபைன். சத்திரியர்கள் குவாலிட்டிஸ் வந்து ரட்சிக்கிறது, ப்ரொடெக்ஷன். கொல்லக்கூடாது, யாரை கொல்லக்கூடாது, அவரிடம் தஞ்சம் அடைந்தவர்களை வந்து ப்ரொடெக்ட் பண்றது இல்லையா. கலிபுருஷனுக்கே அதாவது பனிஷ் பண்ணாரு யாரு, பரீட்சித் மகாராஜ். ஆனாலும் கடைசியில் அவனுக்கு ரிவார்டும் கொடுத்தாரு இல்லையா. ஸோ அவன் தங்குவதற்கான 5 இடங்களையுமே கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து டியூட்டிஃபுல்லா இருந்தது. ஓகே, வைசியர்களுடையது என்னென்ன, நாணயமான முறையில வந்து அநியாயமான முறையில வந்து பொருள் ஈட்டக்கூடாது இல்லையா. ஸோ இது வந்து வைசியர்களுடைய கடமை. ஸோ நெக்ஸ்ட் ஐ திங்க் நெக்ஸ்ட் குரூப். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. Thank you very much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலி மகாராஜா வந்து நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. பலி மகாராஜா பற்றி சொல்றேன் மாதாஜி. முதல்ல பிரகலாத மகாராஜனுடைய பேரன் தான் பலி மகாராஜா. அவர் வந்து 3 உலகங்கள், அதாவது கீழ் உலகம், நடு உலகம், தேவலோகம் 3ஐயும் வென்று ஒரே தானே ஆட்சி புரியணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சர்வாதிகாரி மாதிரி நடந்துட்டார் மாதாஜி. அப்போ பகவான் வந்து தேவர்கள்லாம் வந்து ரொம்ப நடுங்கிட்டு இருக்கப்போ பகவான் கஷ்யப்பர் ஆகுதியினுடைய மகனா குள்ள பிராமணர் வாமனரா பிறந்து வருவாரு. வந்து எனக்கு 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அப்போ வந்து சரின்னு சொல்லிடுவாரு. ஏன்னா 3 அடி தானே நம்ம கொடுத்துடலாம், குள்ளமா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிடுவாரு மாதாஜி. அப்போ என்ன ஆகும்னா 2 அடி வந்து மேலும் கீழையும் இது பண்ணிடுவாரு. 3வது அடி வந்து கீழ் லோகத்துக்கு போகணும், அதுக்கு எல்லாமே முடிஞ்சிடும். அப்போ வந்து என்ன செய்ய, 3வது அடி எங்க வைக்கன்னா என் தலையில வைன்ட்டு கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடுவாரு. அப்பதான் அவர் உணர்வாரு எவ்வளவு ஒரு மோசமா சர்வாதிக மாதிரி நடந்துட்டோம் பகவான் கிட்ட. அவங்க குரு சுக்கராச்சாரியர் சொல்லுவாரு, நீ 3 அடி நினைச்சு ஏமாறாத, அவர் கடவுள் தான், பகவான் தான் வந்திருக்காரு, வேண்டாம் அப்படின்ட்டு அவ தாரை வார்க்கிறப்போ வண்டா உள்ள போய் இது பண்றப்போ குச்சியை விட்டு கண்ணு கூட குத்திடுவாங்க. அவர் குருடரா போயிடுவாரு. அப்ப அந்த நேரம் வந்து குருவினுடைய வார்த்தையை கூட அவர் மதிக்கல. பகவானுக்கு கொடுத்த பிராமிஸ தான் மெயினா அவர் நினைச்சாரு. அந்த பிராமிஸ நம்ம இது பண்ணணும்.
ஹரே பிருத்து கிருஷ்ண மகாராஜ் மாதாஜி. வந்து அவர் வந்து பிருத்திபர் குடிமக்களை நல்லா இது பண்ணணுன்றதுக்கோசரம் அவர் வந்து அஸ்வமேத யாகம் பண்றாரு, 99 யாகம் பண்ணிடுறாரு. 100வது யாகம் பண்ற போது இந்திரன் வந்து சாது வேஷத்துல வந்து அந்த குதிரையை களவாடின்னு போயிடுறாங்க. அப்போ சாது வேஷம் வந்ததுனால சாதுக்குள்ள கொல்லக்கூடாது அப்படின்ற இதனால அவரை கொல்ல வர்றதுல அப்புறம் தான் பையனை அனுப்புறாங்க. அப்பயும் அவர் இது பண்ணல. 3வது தரம் பண்ற போது தானே கிளம்பணும்னு நினைக்கிற போது பிரம்மா வந்து வேண்டாம், நீ இது பண்ணினதே 100 யாகத்துக்கு சமம், அதனால இந்திரனோட போஸ்டுக்கு நீ வந்துட்ட, அதனால நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி தடுத்துறாரு. அதனால பிரம்மாவோட பேச்சை கேட்டு அந்த யாகத்தை நிறுத்திடுறாரு. அவரு அந்த அந்த இந்திரனை கொல்லாம விட்டுறாரு. இதுல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்கா, நம்ம வந்து யாரையும் தேவையில்லாம நம்ம இது பண்ணக்கூடாது. தவறு செய்யறது அவங்க தவறு செய்யறாங்கன்னு தெரிஞ்சா கூட அவங்க என்ன மாதிரி பண்றாங்க என்னன்னு நம்ம புரிஞ்சுட்டு அதை திருத்துறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது பரீட்சித்து வந்து தண்டனை அந்த பிராமண பையனால சபிக்கப்பட்ட பிறகு இன்னும் ஒரு வாரத்துல நம்ம இறந்துருவோம் அப்படின்ற உடனே கங்கை கரைக்கு போய் சாப்பாடெல்லாம் இல்லாம இருக்காரு. அவருடைய பையன் ஜெயங்கிறவரு அப்பாவுக்கு இந்த பாம்புனாலதான் இது வந்தது அப்படிங்கிறதுக்காக யாகம் பண்றாரு. யாகம் அவருடைய யாகத்தினால என்ன ஆகும், எல்லா இடத்துல இருக்கக்கூடிய பாம்புகள்லாம் அழிக்கப்பட்டு விடும். பாம்புகள் அழிக்கப்பட்டதுனால என்ன ஆயிடும், சுற்றுச்சூழல் நிலம் வயல் இதெல்லாம் கொஞ்சம் அதனால அஃபெக்ட் ஆகும். அதனால அந்த யாகம் செய்ய வேண்டாம், நீ ஒரு பாம்புக்காக நீ எல்லா பாம்பையும் அழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அத்திரை முனிவர் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுவாரு. இந்த மாதிரி நீ அந்த ஜெயமுக்கு சொல்லுவாரு. உடனே அவர் என்ன செய்வாரு, அந்த யாகம் செய்வாரு. ஆனா எல்லாம் இறந்துரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அதனால அது ஒண்ணு செய்வார். அந்த யாகம் செய்து அந்த ஒரு நிமிஷம் மாதாஜி. ஆக்சுவலி அவருடைய தந்தையினுடைய மரணத்திற்கு வந்து காரணமா இருக்கக்கூடியது வந்து அதாவது நாகங்களுடைய இனம். அதுதான் நோக்கம். நாகங்களே இல்லாம இருந்துட்டா தன்னுடைய தந்தையினுடைய மரணம் நிகழாது என்ற ஒரு நோக்கத்திற்காக அவர் ஆற்றுகின்றார் இல்லையா? அதன் பிறகுதான் அந்த மகாமுனிவருடைய அறிவுறுத்தல் கேட்டு இன்னொன்னு, we don't have any rights to kill anyone இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காரணமின்றி நம்ம ஒருத்தரை கொல்லக்கூடாது இல்லையா? போர்ல மட்டும்தான் நம்ம கொல்ல முடியும். மிச்சம் நம்முடைய சுய லாபத்திற்காக ஒருத்தரை கொல்றது என்பது மிகப்பெரிய பாவம். சோ அந்த அறிவுரை கேட்ட பிறகு அதாவது ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய இதே மாதிரிதான் யக்ஷர்களின் முழுதையுமே அழிச்சிடணும்னு நினைச்சார். அதே மாதிரி துருவ மகாராஜும் அப்படிதான். தன்னுடைய தம்பியை யட்சர்கள் கொண்டுட்டாங்கன்ன உடனே எல்லாரையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நாரதர் வந்து ஒரு யட்சன் செஞ்ச தப்புக்காக அவங்களோட இனத்தையே கொல்றங்கிறது தப்பு, நீ அதனை விட்டுரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவார். சரி, அடுத்து சூத்ரல் பத்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பெண்களை பத்தியும் சூத்ரர்கள் பற்றியும் சொல்றேன் மாதாஜி. பெண்களை வந்து இந்த சமூகத்தை நம்ம பாதுகாக்க வேணும் மாதாஜி. அதனால வந்து நல்ல சமுதாயத்தை நம்மள இந்த சொசைட்டி கொடுக்கிற ஒரு அவகாசம் இருக்கு. ஒரு பெண்ணை வந்து நம்ம சரியா மதிக்கலன்னா வர்ண சங்கரன்றதை ஏற்படுத்தி முறையற்ற குழந்தைங்களை பிறக்கிறதுனால வந்து இந்த சமுதாயமே கெட்டு போயிடுது மாதாஜி. அதனால ஒரு பெண்களை பாதுகாத்து அவங்களை நல்ல வழியில இது பண்ணி பிறக்க போற குழந்தைங்களுக்கும் கர்ப்பதான சம்ஸ்காரம் பண்ணி நல்ல சமுதாயத்தை கொடுக்குற அந்த பெண்களை வந்து முறையா நம்ம காப்பாற்றணும் மாதாஜி. இத வந்து தவறுன துரியோதனன் துச்சாதனனுக்கு வந்து ஆயுள் குறைஞ்சு அவங்க அகால மரணம் அடைகிறாங்க. இதுதான் எல்லாருக்கும் ஒரு பாடம் மாதாஜி. ஒரு பெண்களை நல்ல சொசைட்டில நல்ல மரியாதை கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவம் கொடுத்து அவங்களுக்கு வச்சிருந்தா நல்ல சமுதாயம் நம்மள கொடுக்க இருக்கு மாதாஜி. அடுத்தது சூத்திரர்கள் மாதாஜி. இவர்கள் ஆக்சுவலா இந்த வர்ணாசிரமத்துல வந்து இவர்கள் வந்து 4வது கடைநிலையில இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எதனால எப்படின்னா குறைந்த அறிவு உள்ளவர்கள் என்பதால இவங்களை வந்து கடைநிலையில வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஆஸ் பர் ரூல் வந்து சுதந்திரம் அளிக்க கூடாது மாதாஜி. இவங்களோட பர்பஸ் என்னன்னா மிச்சம் இருக்கிற 3 சமூகத்துக்கு இவங்க வந்து உதவி செய்யணும்.
இவங்கள்ட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பணம் இருக்கக்கூடாது மாதாஜி. இவங்களுக்கு அறிவு குறைஞ்சிருக்கிறதுனால வந்து அந்த பணத்தை எப்படி வந்து யூஸ் பண்றதுன்னு தெரியாம என்ன சொல்றீங்க, மது, மங்கை, சூதாட்டம் இதுலலாம் இது பண்ணி ஒரு சமுதாயத்து குழப்பத்தை வந்து துஷ்பிரயோகம் செஞ்சு குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க மாதாஜி. அதனால வந்து இந்த 3 சமூகத்துடைய இருக்கிறவங்க வந்து சூத்திரர்களை வந்து நல்லபடியா பாதுகாத்து அவங்கள வந்து பராமரிக்கணும். அவங்கள திருப்திப்படுத்துறது தான் இந்த மிச்சம் இருக்கிற 3 சமுதாய பிரிவினருடைய வேலை மாதாஜி. ஒரு என்ன சொல்றீங்க, அவர்ட்ட வந்து நம்ம ஒரு எஜமானர் வந்து எப்படின்னா அவங்களுக்கு உடை, உணவு இதெல்லாம் கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாமே ரிவர்ஸ் மாதாஜி. இவங்களுக்கு பணம் இதெல்லாம் ஜாஸ்தியாயி இருக்க சொசைட்டில இவங்களுக்கு ஹையஸ்ட் இது பண்ணி அவங்கள மேல கொண்டு போறதுனால இருந்து முறையற்ற இந்த குழப்பம் தான் இருக்கு மாதாஜி இந்த சமுதாயத்துல. ஒரு சீரான ஒரு இது இல்லை. எங்க பார்த்தாலும் என்ன சொல்வீங்க, லிக்கர் ஷாப்ஸ், சூதாட்ட விடுதிகள், இது மாதிரி என்ன சொல்வீங்க, வேண்டாத தேவையில்லாத இதெல்லாம் செய்யறாங்க மாதாஜி. இத கட்டுப்படுத்தணும்னா வந்து அவங்க நம்ம வர்ண ஆசிரமத்தை நம்ம வந்து முறையா யூஸ் பண்ணணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹவுஸ் ஹோல்டர் யார் சொல்றது? கிரகஸ்தர். கிரகஸ்தர் நாங்க 2 தான். ஓகே, கிரகஸ்தர் கூட சொல்லிடுறோம் மாதாஜி. கிரகஸ்தர்கள் வந்து மிச்சம் இருக்கிற பிரிவினர்களை வந்து பாதுகாக்கணும் மாதாஜி. இவர்கள் உயர்ந்த சமூகத்திலேயே ஆக்சுவலா பார்த்தோன்னா இவங்க தான் உயர்ந்தவர்கள். இவர்கள் வந்து பிரம்மச்சாரியர்களுக்கு இவங்க தான் சப்போர்ட் பண்ணணும் மாதாஜி, கிரகஸ்தர்கள். அதே மாதிரி வந்து சூதர்களையும் இவங்க தான் பண்ணணும் மாதாஜி. துறவிகளை வந்து இவங்க தான் ஆதரவு காட்டணும் மாதாஜி. சோ கிரகஸ்தாசிரமன்றது ரொம்ப உன்னதமான ஒரு ஆசிரமம் மாதாஜி. இருக்கிறதுலயே உன்னதமான ஆசிரமம் வந்து கிரகஸ்தாசிரமம் மாதாஜி. தேங்க்யூ, வெரி நைஸ். ஆக்சுவலி அது நிஜம்தான். நம்ம கிரகமேதிகளா இருக்கக்கூடாது, கிரகஸ்தர்களா இருக்கணும். சோ நம்ம வந்து சந்நியாசத்தை வந்து வாங்கிக்கணும்ன்ற அந்த வாலண்டரி தேவை கிடையாது. நல்ல ஒரு கிரகஸ்தனா இருந்து தர்மத்தை பரிபாலிக்க நம்முடைய சந்ததியர்களை வந்து பகவானுக்கு புகழாரங்கள் சூட்டக்கூடிய அத்தகைய தொண்டுல ஈடுபடக்கூடிய ஒரு குழந்தைகளை ஈண்டெடுத்து அவங்களை நல்ல மார்க்கெட்ல எடுத்துட்டு போகணும். இதுதான் ரொம்ப முக்கியமான இது இல்லையா? பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவனும் கிரகஸ்தன் தான், வானப்பிரஸ்தத்தை கடைபிடிக்கிறவனும் கிரகஸ்தன் தான், பிற்காலத்துல சந்நியாசத்தை கடைபிடிக்கிறவனும் கிரகஸ்தன் தான் இல்லையா? இந்த அதர் 3 திங்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. ஆனா ஒருத்தர் வந்து ஒண்ணு கிரகஸ்தனா இருக்கல, என்ன சன்னியாசி. சோ பிரம்மச்சரியத்தின் டைரக்டா சன்னியாசியா போறவங்களும் உண்டு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, லண்டன்ல வந்து அதாவது பிரபுபாதருடைய குரு வந்து ஒரு டிவோட்டிஸை போயிட்டு வந்து ஈவன் ஐ திங்க் பிரபுபாதர் மிஷன் ஆல்சோ ஹேப்பன். ஸோ அங்கே போனால் அவங்களால சன்னியாசிகளால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஆனால் அதே வந்து ஒரு கிரகஸ்தர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போன பிறகு அந்த லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கான் வந்து நல்ல அழகாக மேனேஜ்மெண்ட் ஆனது அப்படின்னா. ஆனாலும் பிரபுபாதா எங்கேயுமே வந்து என்கரேஜ் பண்ணல சன்னியாசத்தை. கிரகஸ்தர்களா இருங்கோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே சேர்ந்து தொண்டு பண்ணுங்க, உங்க பிள்ளைங்களையுமே வந்து கிருஷ்ண உணர்வுல கொண்டு வளருங்கோ. இது வந்து கிரகஸ்த தர்மம் இருக்கக்கூடிய ஆசிரமங்களே மிக உயர்வான ஆசிரமம் என்றால் எல்லாத்தையுமே பரிபாலிக்கக்கூடியது, பக்தியை எடுத்துட்டு போறது, சுலபமா செல்லக்கூடியது இது வந்து கிரகஸ்த தர்மத்துலதான் உண்டு. மேலும் மாதாஜி சொன்ன மாதிரி அவங்க வந்து சன்னியாசிகளையுமே அவங்க ரட்சிக்க வேண்டியது இருக்கு. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு வந்து இது டோட்டலி டிபெண்ட் இல்லையா? அதனால வந்து நம்முடைய சம்பாத்தியத்துல ஒரு பகுதி இறைவன் தொண்டிற்கு, ஒரு பகுதி இந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து உதவி பண்றது, இந்த மாதிரி செயல்கள்ல நாம ஈடுபடணும். வெரி நைஸ், தேங்க்யூ. ஸோ இதுல நம்ம ஒரு கன்க்ளூஷன் என்ன பண்ணலாம்? இந்த இத்தனை படிச்சோம் நம்ம. எஸ் பிரபுஜி, யூ ஆர் வெரி வெல். யூ கேன் டூ மதர்ஸ். இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதுல பார்த்தோம் இல்லையா, தட் இஸ் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் டிவோட்டீஸ். ஏன்னா ஒவ்வொரு டிவோட்டீஸ் வந்து சப்போஸ் பலி மகாராஜா இருக்கட்டும், பிருத்து மகாராஜா இருக்கட்டும், ஜனமேஜயா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா அவங்க வந்து யக்னங்கள் இல்ல வந்து பிரேயர்ஸ் வந்து பகவானுக்கு சமர்ப்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு இது இருந்தது, முன்னாடி ஒரு பர்டிகுலர் கோல் இருந்தது. அந்த கோல் வந்து அவங்க அதுதான் வந்து ரொம்ப பிரைம் நினைச்சு அந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க பகவானுடைய இல்ல பகவானுடைய இந்த பகவானுடையோ இல்ல பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ், தட் இஸ் ஒரு உயர்ந்த பிராமணரோ வந்து அவர்களுக்கு அந்த அறிவுரை கூறும்போது அவர்கள் வந்து அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா
தட் இஸ் அவங்களுடைய இந்த சிம்பிள் இந்த லோயர் மெட்டீரியல் கெயின் விட்டு அவங்க வந்து ஹையர் மெட்டீரியல் கெயின், தட் இஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பலி மகாராஜ் என்ன கடைசியில கடவுளே வந்து அவருக்கு துவாரபாலகர்ல இருந்தார் இல்லையா, ஹையர் லார்ட் ஆஸ் அ கார்டியன் அவருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிருது மகாராஜ், தட் இஸ் 100 அஸ்வமேதம் அவருக்கு வந்து உயர்ந்த ஒரு ஹானர் கிடைச்சிருக்கும். அதை ரெனன்ஸ் பண்ணுங்க, ஆனா டைரக்ட் தர்ஷன் ஆஃப் விஷ்ணு அவருக்கு கிடைச்சது. அதே மாதிரி ஜனமேஜயா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரெனவுன்ஸ் பண்ணார். தட் இஸ் நீங்க சொன்ன மாதிரி தட் இஸ் பகவான் ஒரு கோயிலும் வந்து ரிவெஞ்சை வந்து அவர் அட்வொகேட் பண்ணதே கிடையாது. அந்த ரிவெஞ்சை திறந்ததுனால அவரு பாகவத விஸ்டம் இல்லை பாகவத அறிவு அவருக்கு கிடைத்தது. ஸோ எல்லாரும் வந்து தட் இஸ் பகவானுடைய இச்சைக்கு ஏற்ப அவருடைய டைரக்ஷனை ஃபாலோ பண்ணும்போது அவர்களுக்கு ஹையர் பொசிஷன் தான் கிடைக்குமே தவிர லோயர் பொசிஷன் கிடையாது அப்படின்னு நம்ம ஒரு Thank you, Prabhuji. So wonderfully you gave the final conclusion. Yes. அதாவது நமக்கு என்ன தெரியறது, பக்தி தொண்டு பண்ணும் பொழுது இறைவனுக்கு பகவான் நமக்கு பக்குவத்தை கொடுக்கிறார். ஒரு செயலிலுமே நமக்கு நன்மையை தான் கொடுக்கிறார் இல்லையா? அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும். ஆன்மீகத்துல அவர் கொடுக்கக்கூடிய அந்த பெனிடிக்ஷன் வந்து பௌதிகத்திலுமே அது உள்ளடக்கி விடுகின்றது. இட் இஸ் பிகமிங் இன்க்ளூசிவ். ஓகே, அதனால் பௌதிகத்தை பத்தி அந்த பக்தன் வந்து பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகே, என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்கும் இல்லையா? இப்ப இதெல்லாம் இவ்வளவு படிக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம வாழ்க்கையில அன்றாடம் இதுல வந்து நிகழ்வுகளை இதை வந்து நம்ம அமல்படுத்தும் பொழுது சில பேருக்கு வந்து அது நம்ம ஏதோ ஏனாதானும் இருக்கிற மாதிரி கூட தோன்றும் இல்லையா? அதாவது ஆன்மீகவாதியை பார்த்து பௌதிகவாதி என்ன நினைப்பான், இவன் ஒரு முட்டாளு, அவன் ஒரு பைத்தியக்காரன் நினைப்பான். அதே வந்து ஆன்மீகவாதி இவன் என்ன இவ்வளவு ஒண்ணுமே தெரியாம இருக்கானே, உலக இயல்பை தெரியாம இருக்கானே அப்படின்னு நினைப்பான் இல்லையா? போத் பர்பஸ் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் இல்லையா? ஒரு பௌதிகவாதியினுடைய இலக்கு வேற, ஒரு ஆன்மீகவாதியினுடைய இலக்கு வேற இல்லையா? ஆனா அல்டிமேட்லி வந்து நன்மை அடையக்கூடியது யாரு? நித்தியமான நன்மை அடையக்கூடியது இந்த பக்தியில இருக்கிறவங்களுக்கு தான். அதனால when you are totally surrendered to Lord, அதுக்கு மேல்பட்டு எதுவுமே கிடையாது இல்லையா அப்படிங்கறத வந்து உணர்த்தக்கூடிய